இறங்கி கூட போயிடுவேன், யார் திட்டுவாங்க? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஹரே ராம். உங்களுக்கு நாட்கள் 2 நாளைக்கோ 4 நாளைக்கே போறா அப்படின்னா இறங்கிதான் ஆகணும் வச்சுக்கோங்க. ரொம்ப வலி இருப்பா நிஜமா. நைட்டுக்கு மருந்து இப்ப மாத்திரையும் தான் போட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நாம இப்போ மாதாஜி எங்க வீட்டுக்காரரும் என் மருமகளும் உங்க ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க மாதாஜி. ஐயோ, காலையில அவங்க நீங்க பாவத கிளாஸ் வைக்கிறச்ச கொஞ்சம் கந்துவா இருப்பேன். இப்ப கேட்டுட்டு குரல் அவ்வளவு நல்லா இருக்கு, நல்லா தெளிவா சொல்றாங்களே அப்படின்ட்டு சொல்றாங்க அவங்க. இல்ல பகவான் அவருடைய இது, நமது ஒண்ணும் கிரெடிட்டே கிடையாது. தேங்க்யூ எல்லா அவருக்கும் தேங்க்ஸ், அவருக்கே சொல்லிடலாம் தேங்க்ஸ் எல்லாமே. மாதாஜி அதே மாதிரி இந்த ராதா கோவிந்தா பாட்டு பாடுறீங்களா மாதாஜி? அத எங்க வீட்டுல எல்லாரும் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. கிரேட். வீட்டுல என் கிராண்ட்சன்னு, என் சன்னு, என் டாக்டர் இல்ல. பகவானுடைய நாமங்களுடைய மகிமை மாதாஜி அது இல்லையா? அவருடைய நாமங்களை சொல்ல சொல்ல நம்ம வந்து, அதாவது ஆடாத காலும் ஆடும், பாடாத வாயும் பாடும் இல்லையா? சோ அதுதான் மகிமையே, பக்தியினுடைய மகிமையே அதுதான் மாதாஜி. சோ அவ்வளவு மேன்மையான ஒரு தன்மை நமக்கு. எத்தனாவது பேராகிராஃப்? பாடலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டே எழுந்திருக்கிறாங்க. பாடல இல்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டே எழுந்திருக்கான். இன்னும் பாடலடா எழுந்திடானா உடனே எழுந்திட்டு பாட வந்து உட்காந்து பாடுறான். ஓகே, முதல்ல இருந்தா படிக்கணும் மாதாஜி. தெய்வ அருள் வேண்டுதல் முன்னுரையில இருந்து ஆரம்பிக்கணும். ஓகே, முன்னுரையில இருந்து ஆரம்பிக்கணும். நம்ம இதுதான் ப்ரிஃபேஸ் தான் பார்த்தோம் இல்லையா? ஓகே ஃபைன். ஓகே, இன்னைக்கு நாம இந்த இன்ட்ரடக்ஷன் ஆஃப் பக்தி ரசாமிர்த சிந்து இல்லையா, குளோரிபிகேஷன் ஷட் கோஸ்வாமிகள்ல நாம எல்லாருமே ரூப கோஸ்வாமி அந்த இதைதான் ஃபாலோ பண்றவங்க. அந்த 4 ட்ரெண்ட்ஸ் ஆஃப் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். சோ நம்ம பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயம் வந்து ரூப கோஸ்வாமி அவர்களை தான் நம்ம வந்து நம்ம பிரபுபாதர் ஃபாலோ பண்றது. அதுதான் நாமளும் அதை தான் ஃபாலோ பண்ண போறோம். ஓகே, சோ இந்த அழகான இந்த ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப லாஸ்ட் கிளாஸ்ல இப்போ புஷ்பா மாதாஜி சதம் கேக்குறாங்க, குமார சம்பவங்களை யாராவது ஃபாலோ பண்றாங்களா கேக்குறாங்க. ஏன் குமார சம்பிரதாயம் ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க. நிம்பர்காச்சாரியா சம்பிரதாயம், அவர் பேர் என்ன, வில்வமங்கல தாகூரர் இஸ் ஃப்ரம் த குமார சம்பிரதாயம். அத கேட்டாங்க, அவங்க கேட்டாங்க. வில்வமங்கல தாகூர் நம்ம படிக்கிறோமா இல்லையா? அவர் வந்து ஹீஸ் ஃப்ரம் த குமார சம்பிரதாயம். ஓகே, இல்ல மாதாஜி, அது வந்து இந்த சம்பிரதாயங்கள் மாதிரி நிறைய பழக்கத்துல இருக்கான்னு தெரியல மாதாஜி. அந்த சம்பிரதாயத்தை நம்ம எங்கேயாவது இப்ப இஸ்கான் வந்த பிறகுதான் நமக்கு இந்த சம்பிரதாயம் இருக்கேன்றதே தெரியும் இல்லையா? ஜென்ரலா நம்ம தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஃபாலோ பண்றது ஸ்ரீ சம்பிரதாயம் தான் நம்ம மேக்சிமம் இல்லையா? ஸ்ரீ சம்பிரதாயம் தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். ஸ்ரீ வைஷ்ணவன் தான் நம்மளது. சோ திருப்பதி பெருமாள் தான் நம்முடைய இது அப்படிங்கிறதுக்காக நம்ம அங்க அந்தந்த இது வந்து நார்த்ல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருடைய இதுதான் நம்ம வந்து அந்த அந்த பக்கத்துல எல்லாமே கௌடிய சம்பிரதாயம் தான் அதாவது பரவி இருக்கக்கூடியது. சோ எங்கெல்லாம் ஒரு தூய பக்தர் வந்து அவருடைய தோன்றுதல் ஏற்படுகின்றதோ அந்த இடம் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பர்டிகுலர் சம்பிரதாயத்திற்கு இதாயிடுறது. சோ நிம்பர்காச்சாரியா தான் வந்து அதுதான் சொன்னாங்க. ஆனா நான் ரெஃபர் பண்ணிட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதுலயும் வந்து வில்வமங்கல தாகூரார் வந்து சொன்னாங்க. எஸ், he comes under the குமார சம்பிரதாயம் only. அது மட்டும் தெரியும் எனக்கு. ஆனா இப்போ அது ரொம்ப நிறைய இப்ப ஸ்ரீ சம்பிரதாயம் மாதிரி அவ்வளோ அதாவது வைடா ஸ்ப்ரெட் ஆனது கிடையாது. இப்ப நம்ம கௌடிய சம்பிரதாயம் வந்து பிரம்ம கௌடிய சம்பிரதாயம் வந்து வைட் ஸ்ப்ரெட் குளோபலியே இருக்கு. அது யாரால? இந்த கிரேட் இந்த எமினன்ட் ஆச்சாரியா இல்லையா, ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களால வந்து ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் அவராலதான் இவ்வளவு வந்து செயல்படுத்த முடிஞ்சது. அவருடைய கருணையால, அவருக்கு அவருடைய குருவனுடைய கருணை, இப்படி அப்படியே போகும்போது கடைசியா எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால இவ்வளவு தூரம் வந்து பரப்ப முடிஞ்சது.
ஸோ ஸ்ரீ வைஷ்ணவம் கூட நம்ம அதே மாதிரிதான் நம்ம இதுலயும் வந்து பார்க்கும்போது ராமானுஜாச்சாரியார் வந்து அவ்வளோ ஒரு எமினன்ட் ஆச்சாரியா இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு அவருடைய ஸ்ட்ராங்கான அந்த பிலாசபி இதெல்லாம் தான் வந்து ஃபாலோ பண்றதுனாலதான் ஸ்ரீ வைஷ்ணவம் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ 4000 திவ்ய பிரபந்தம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா நம்ம அது பாடும்போது நம்ம கேட்கணும் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அது மீனிங்ஃபுல்லா நம்ம அதை அதாவது ஊர்ந்து கேட்டா கூட நமக்கு அவ்வளவு ஃபாஸ்டா அவங்க பாடும்போது நமக்கு வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்றது கஷ்டம் தான். ஆனாலும் அதோட லயித்து விடக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு எல்லாருக்குமே உண்டு. பெருமாளை சேவிக்கும் பொழுது இந்த உணர்வு கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே வரும் இல்லையா? அதே மாதிரிதான் இன்வோக்கிங் ஆஸ்பீஷியஸ்னஸ், மங்களகரமான இதை வந்து அதாவது நம்ம வந்து அதாவது நம்ம பாத்தீங்கன்னாக்கா மனசுல இருந்து நம்ம வேரூன்ற செய்தல் இல்லைனாக்கா அதை வந்து உந்துதலாக வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து ஏற்படுத்துறதுதான் இது. சோ அதுக்கான இந்த இன்ட்ரோடக்ஷன்ல என்ன சொல்ல வராங்கன்றத நம்ம பார்க்கலாம். சோ யார் வாசிக்க போறீங்க? ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி, பத்மா மாதாஜி வாசிங்க. நீங்க அன்மியூட்ல தான் இருக்கீங்க, வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வ அருள் வேண்டுதல். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுளாகவும் காரணங்களுக்கெல்லாம் மூல காரணமாகவும் அனைத்து ரசங்கள் அல்லது உறவுகளின் உறைவிடமாகவும் விளங்குகின்றார். அந்த ரசங்கள் மொத்தம் சினம், அற்புதம், சிங்காரம், ஹாஸ்யம், வீரம், தயா, தாஸ்யம், சக்கியம், பயானகம், விபத்சம், சாந்தம், வாசல்யம் என்று அழைக்கப்படுகின்றன. அவர் நிறைவான கவர்ச்சிகரமான வடிவமுடையவர். அவரது ஈர்க்கின்ற விஸ்வரூபம் மற்றும் உன்னத ரூபங்களினால் அவர் தாரகா, பாலிகா, ஷியாமா, லலிதா, இறுதியில் ஸ்ரீமதி ராதாராணி ஆகியோரின் தலைமையின் கீழுள்ள அனைத்து கோபியர்களையும் தம்வயப்படுத்தினார். பகவான் நமக்கு அருள் புரியட்டும். அவ்வருளே தெய்வத்தில் ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதர் அவர்களால் ஊக்குவிக்கப்பட்ட பக்தி ரசாமிர்த சிந்து என்னும் இந்நூலை ஆக்கும் பணியில் ஏற்படும் இடர்களை களையும். எனது மரியாதையுடன் கூடிய வந்தனங்களை நான் மிக்க பணிவுடன் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பிரபுபாதர் மற்றும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி ஆகியோர் தாமரை திருவடிகளில் செலுத்துகின்றேன். அவர்களால் தூண்டப்பட்ட நான் பக்தி ரசாமிர்த சிந்துவின் சுருக்கத்தின் தொகுக்கலுற்றேன். 500 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் உள்ள மேற்கு வங்காளத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்தார். அவரால் முன்மொழியப்பட்ட இறை அறிவியலின் மேற்கு செய்தியே இந்நூலாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்போ ஸ்ரீல அதாவது பிரபுபாதர் அவர்கள் வந்து அவருடைய குருவுக்கு வந்தனங்களை தெரிவிக்கிறார். ஏன்னா குருனுடைய கருணை கண்டிப்பா அவருடைய வழிநடத்துதல்ல தான் நம்ம வந்து எதையுமே செய்ய முடியும். பக்தி வந்து இட் கேன் பி ஈஸிலி அச்சீவ்ட் இல்லையா? இந்த கரையில இருந்து அந்த கரையை வந்து சுலபமாக நம்மளால கடக்கிறதுக்கு வந்து குரு தான் முதல்ல உதவுவார். சோ ஈஸி. ஏன்னா நம்ம அவரோட நம்முடைய ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம ஏற்படுத்தி இருப்பதால், நம்முடைய நம்பிக்கை அவர் மீது நம்ம வைத்திருக்கிறதால, அவரும் நம்முடைய ஏதாவது கான்பிடன்ஸ் இல்லையா இன்கான்பிடன்ஸ் எடுத்துன்றதுனால நமக்கு வந்து சுலபமாக இந்த படகை வந்து இந்த பௌதீக படகை வந்து நம்மளால பயணித்து நாம அக்கறை ஆகியிருக்கக்கூடிய பகவானுடைய திருத்தலத்தை நம்மளால சேர முடியும். சோ அதனால முதல்ல எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒர்க் ஏதாவது செய்யறதா இருந்தாலும், ஒரு கிளாஸ் எடுக்கிறதா இருந்தாலும், ஒரு புக்கை எழுதுறதா இருந்தாலும், ஒரே ஒரு பிரசங்கத்தை சொல்வதாக இருந்தாலும் இல்லையா? சோ அந்த எல்லாமே வந்து குருவினுடைய அனுகிரகம் இருந்தால் வழியே நம்மளால அதை வந்து கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது. அப்படிதான் வந்து நம்ம பிரபுபாதர் அவர்களும் அவருடைய குரு, மேலும் இந்த பக்தி ரசாமிர்த சிந்துவை ஏற்றினவர் யாரு? ரூப கோஸ்வாமி. அவருடைய கருணையும், ஏன்னா அதற்கு வியாக்கியானம் தான் இந்த இடத்துல எழுதிட்டு இருக்கார். யாரு? நம்ம பிரபுபாதர். அதனால அவங்களுடைய இருவருடைய பாதங்களுக்குமே அவர் வந்து நமஸ்காரங்களை வந்து தெரிவிக்கிறார். மேலும் பகவானுக்கும் இங்க நமஸ்காரங்கள். கோபீஸ், ஏன்னா பக்தி ரசா அப்படிங்கிற ரசா என்றாலே அதாவது நம்ம ஒரு உன்னதமான
பகுதி என்று சொல்லலாம் இல்லையா. அனுபவத்துல நம்ம அதை உன்னதம் என்று சொல்ல முடியும் இல்லையா. மேலும் வந்து பக்தியினுடைய உன்னத தன்மையை எடுத்துரைக்கக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த அமிர்தம் போன்று இருக்கக்கூடிய பக்தியை வந்து நம்ம எக்ஸிகியூஷன் இல்லையா, செயல்படுத்தக்கூடிய தன்மை. எவ்வாறெல்லாம் நம்ம வந்து பக்தியை செலுத்த முடியும், எந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து நம்ம பக்தியை வந்து மேன்மையா எடுத்துட்டு போக முடியும். இங்க 12 விதமான, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிலேஷன்ஷிப்பை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒண்ணு மெயினா வந்து 5, அதுக்கப்புறம் அதோட இணைந்து இருக்கிறது வந்து அதாவது 7, மொத்தம் 12. சோ இங்க தாஷ்யம் இல்லையா, சாக்கியம், அடுத்து வந்து சாந்தம், அடுத்து வாத்சல்யம், மாதுரியம், இந்த 5 மெயின் இல்லையா. அதுக்கப்புறம் காமெடி. சோ இந்த காமெடினா நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு நகைச்சுவையோட இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர், ஒரு பக்தர் வந்து இன்னொரு பக்தருக்கு வந்து அறிவுறுத்துறது, சோ அதை வந்து சொல்லக்கூடிய விதம் இல்லையா. இப்படி மேலும் கம்பேஷன், கருணை கொண்டு ஒரு பக்தர் வந்து இன்னொருத்தரை பார்த்து அவர் வந்து கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்தினுடைய பிரபஞ்சத்துல வாழும் பொழுதே நல்லதொரு நிலையை அடையணும்ன்றதுக்காக உதவி புரியறதுக்கு அவருக்கு முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஆஃப் எ டிவோட்டி வந்து கம்பேஷன் தான். கருணை எல்லாரிடத்திலுமே இருக்கணும். தவறி விழுந்த ஆத்மா, we are all fallen souls இல்லையா. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம எல்லாருமே கரை சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பு, irrespective ஆஃப் த சிச்சுவேஷன், irrespective ஆஃப் த ஸ்டேட்டஸ் இல்லையா. பணக்காரனா ஏழையா இதெல்லாம் எந்த டிஃபரன்ஸுமே இருக்காது, எல்லாருமே தவறி விழுந்த ஆத்மாக்கள் என்று பார்க்கக்கூடியனா எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கிறார். சோ பயம், சோ இந்த பாவம், அடுத்து சிவில்ரி, இந்த நிலை எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி ரசத்துல பகவானோட நம்ம சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது சோ நம்ம ஒன்று வந்து அவரோட இந்த 5 மேஜர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது நம்ம அவரோட வந்து பேசக்கூடிய தொடர்பு இவ்வாறாக நம்ம கண்டிப்பா செய்யணும் இல்லையா. சோ கம்பேஷன், அதுக்கப்புறம் யாருக்காவது வந்து உதவி புரியறதுக்கு, சோ தவறி விழுந்த ஆத்மாவை வந்து கரை சேர்க்கறதுக்காக ஒரு பக்தன் செய்யக்கூடிய செயல். சோ எல்லாம் வல்ல இறைவனிடத்துல வேண்டிக்கிறது. அடுத்து ஃபியர் இல்லையா, பயத்தினால் இருக்கக்கூடியவர்கள். ஸோ பேசிக்கலி இந்த பயம் என்பது மோட் ஆஃப் ஃபேஷன், ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். சிவல்ரி அப்படின்னா அந்த வீரம் சொல்லுவாங்க. கேஸ்லினஸ், வண்டர், அதாவது ஹாஷ்யம், ஆச்சரியப்படுதல். அடுத்து வந்து டிவஸ்டேஷன், அழிவு. இப்படி ஒன்றொன்றும் வந்து ஒரு பாவமாக நாம பார்க்கின்றோம். சோ இஸ் அ சுப்ரீம் அட்ராக்டிவ் ஃபார்ம். பகவான் வந்து நம்ம எல்லாரையுமே ஈர்க்க வல்லவர் அவர் இல்லையா. சோ அதனால அவர் எல்லாராலுமே he'll be attracted by everyone actually, and by his universal and transcendental attractive features is captivated இல்லையா. அவருடைய உலகளாவிய இதுவும் மற்றும் வந்து அவருடைய ஆழ்நிலையான இதுல இருந்து பார்க்கும் பொழுது தெய்வீகமான நிலையில வந்து கோபியர்களும், அதிலும் இந்த சுப்ரீம் கோபியா யார் இருக்கிறது, ராதாராணி இல்லையா, அவங்கதான் சீஃப் கோபி. சோ அவங்களும் வந்து அவருடைய அன்புக்கு வந்து கட்டுப்பட்டவர்களாக ஆகிவிட்டவர்கள். லெட் இஸ் லார்ட்ஷிப் கிரேஸ் ஆன் us so that there may not be any hindrance. அப்படிப்பட்ட எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் வந்து கண்டிப்பாக நமக்கு எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து பிரபுபாதர் வந்து இந்த புக்கை எழுதி முடிக்கணும் இல்லையா. பக்தி ரசாமிர்த சிந்து வந்து அவ்வளவு சுலபத்துல புரியக்கூடியது ஒன்று கிடையாது. சோ பக்தியினுடைய பாவத்தை நாம உணரும் பொழுது மட்டும்தான் அந்த பக்தியில என்ன இந்த இடத்துல எடுத்துரைக்க வருகிறார்கள் என்பதை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். சோ எடுத்த உடனே பக்தி ரசாமிர்த சிந்து படிச்சோம்னா ஒண்ணுமே கண்டிப்பா புரியாது. சோ நாம அந்த நிலையை அந்த பிளாட்ஃபார்ம்ல போய் உட்கார்ந்தால் ஒழிய நம்மளால வந்து அந்த பக்தி பாவத்தை வந்து புரிந்து கொள்ள முடியாது. மேலும் அதனால அவர் வந்து இந்த எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் எந்த ஒரு தடைக்கற்களும் இருக்கக்கூடாது. அதனால நாம் கூட வீட்டுல வந்து பிள்ளையாருக்கு வந்து ஒரு பூஜை போடுவோம் இல்லையா. சோ அதாவது அந்த மாதிரிதான் வந்து குருவுக்கு கூட நாம செய்யக்கூடிய, அதாவது நம்ம ஒரு பக்தி பாதையில போகிறோம், ஒரு பக்திக்கு திருத்தொண்டு செய்யணும்னா முதல்ல குருவை நினைச்சுட்டு நான் இந்த செயலை செய்ய போறேன், இதுல வந்து எந்த ஒரு தடை இல்லாம இந்த பக்தி சேவையை நான் நன்னா செய்யணும் அப்படிங்கிற அதற்கான வழியை வந்து நீங்கள் காட்டி அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டுதான் அவர்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். அதே மாதிரிதான் இந்த இடத்துல நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களும் வந்து யாரிடத்தில், அவருடைய குரு யாரு, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூரார் கிட்ட வந்து பிரார்த்திக்கின்றார். சோ தட் எந்த தடைக்கல்லா இருந்தாலுமே குருனுடைய பார்வை இருந்தால் அது எல்லாமே வந்து அதாவது பனி போல வந்து நீங்கிவிடும். மேலும் ரூப கோஸ்வாமி அவர்களுக்கும் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அவர்களுக்குமே வந்து அவருடைய பணிவான நமஸ்காரங்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, சோ எதனால் என்றால் பை ஹூஸ், அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தான் அவருடைய அறிவுறுத்தலால இல்லையா,
அவருக்கு வந்து he got inspired, அவருக்கு வந்து ஒரு ஊக்கம் என்பது வந்திருக்கு. சோ இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய தவறி விழுந்த ஆத்மாக்களுக்காக அவர் வந்து இந்த திருத்தொண்டு இது பணியில வந்து முழுமையாக தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டார். சோ அதனால இதை எழுதி வந்து அவருக்காக அவர் வந்து சமர்ப்பிக்கிறார். This is the sublime science of devotional service இல்லையா? இது புனிதமான பக்தி சேவையை பற்றி எடுத்துரைக்கக்கூடியதுதான் இது. So was propounded by சைத்தன்ய மகாபிரபு எங்கன்னா மேற்கு வங்கத்துல வந்து 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இதை வந்து யாரால இது வந்து பரப்பப்பட்டதுன்னா சைத்தன்ய மகாபிரபுவால எடுத்துரைக்கப்பட்டது. அததான் இப்ப வந்து இவர் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் வந்து வியாக்கியானமா இந்த இடத்துல எழுதுகிறார். எஸ், நெக்ஸ்ட் ஜெய்ஸ்ரீகண்ணன் மாதாஜி வாசிங்க, ஒரு 3 பேராகிராஃப் வாசிங்க. ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இம்மகா இலக்கியத்தை தமது தமையனாரும் ஆன்மீக குருவுமான ஸ்ரீ சனாதன கோஸ்வாமிக்கு தமது மரியாதை மிகு வந்தனங்களை சமர்ப்பித்தே தொடங்குகிறார். பக்தி ரசாமிருத சிந்து அவருக்கு பேரின்பம் அளிக்கட்டும் என்றும் வழிபடுகிறார். அவர் மேலும் அமிர்த கடலில் வாழ்ந்து கொண்டு ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி ராதா மற்றும் கிருஷ்ணருக்கு செய்யும் தொண்டில் எப்போதும் உன்னத இன்பம் பெறட்டும் என்றும் வழிபடுகிறார். அமிர்தமாக கடலில் வந்து கலக்கும் முக்தி என்னும் நதிகளை பற்றி சிந்தை செய்யாது அதில் நீந்தி விளையாடும் புறாக்களை போன்ற மகா பக்தர்கள் மற்றும் ஆச்சாரியர்கள் அனைவருக்கும் நமது வந்தனங்கள் உரியன. கடலில் வந்து ஒன்றாக கலக்கும் நதிகளை போல் அருவவாதிகள் பிரம்மத்துடன் கலப்பதில் பேரார்வம் உடையவர்களாக இருக்கின்றனர். கடல் என்பது முக்தியுடனும் நதிகள் முக்திக்கான பல்வேறு பாதைகளுடனும் ஒப்பிடப்படுகின்றன. இறுதியில் கடலில் கடக்கும் நதிகளில் வாழ்பவர்கள் அருவவாதிகள். எனினும் நதியினுள் இருப்பது போல் கடலில் உள்ளும் எண்ணற்ற நீர்வாழ் உயிர்கள் இருக்கின்றன என்பதை அவர்கள் அறியார். கடலில் வாழும் புறாக்கள் அதில் வந்து கலக்கும் நதிகளை பற்றி கவலைப்படுவது இல்லை. பக்தர்கள் பக்தி கொண்டு கடலினுள் நித்தியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நதிகளை சட்டை செய்வது இல்லை. அதாவது தூய பக்தர்கள் எப்போதும் பகவானின் உன்னத அன்பு தொண்டு என்னும் கடலினுள் இருப்பதனால் அவர்கள் மெல்ல மெல்ல வந்து கடலில் கலக்கும் நதிகளோடு ஒப்பிடப்படும் பிற முறைகளை சிந்தை செய்வது இல்லை என்று பொருளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான விளக்க உரை. சோ பக்தர்கள் வந்து ஒரு சமுத்திரத்துல வாழக்கூடிய ஒரு உயிர் வாழிக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கிறது. பல்வேறு நதிகளுடைய பாதை வந்து வெவ்வேறு விதமான வழிகள் இறைவனை வந்து சேர்வது, வெவ்வேறு விதமான முக்திகள் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம் சாயுஜ முக்தி இதெல்லாமே. ஆனா உண்மையிலே அந்த சாயுஜ முக்தி வந்து அதாவது லாஸ்ட், அதுதான் வந்து லீஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் முக்தியே. மிச்சம் எல்லாமே வந்து முக்திக்கான சில வழிகள். பகவானோடைய அவருடைய இதுல வந்து ஒரு கருடாழ்வார் இருக்கார் அந்த மாதிரி. சோ இந்த பாரஃபிளானியா அவரோடு உடன் இருக்கக்கூடிய நபர்களாக, அடுத்து அவருடைய அதாவது சாரூபியம், அவருடைய ரூபத்தில் சில அதாவது ஒரு பர்டிகுலர் அங்கமாக வந்து வாழக்கூடியது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுமே வந்து அவங்க நம்ம எந்த விதமான முக்தியை நம்ம வந்து வேண்டி போகின்றோமோ அத்தகைய ஒரு முக்திக்காக நம்ம வந்து பிரயத்தனிக்கிறோம். ஆனா உண்மையிலே ஒரு தூய பக்தன் இந்த 5 விதமான முக்திகளையும் வந்து பெரிதாக பொருட்படுத்தவே மாட்டான். அவன் எந்நிலையாயினும், அதாவது நரகத்திற்கே தள்ளப்பட்டால் கூட அவன் வந்து பக்தி தொண்டு செய்யணும்ன்ற அந்த பக்குவம் மட்டும்தான் அவனுக்கு இருக்கும். அதுதான் வந்து அனன்ய பக்தி தான் நாம வந்து கண்டிப்பா எய்ம் பண்ணணும். சோ இந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது மேலும் ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து இந்த புக் அவர் எழுதும் பொழுது, பக்தி ரசாமிருத சிந்து எழுதும் பொழுது அவருடைய தமையனாராத சனாதன கோஸ்வாமிக்கும் வந்து அவர் வந்து மரியாதைகள் எல்லாம் செய்து, அவர்தான் வந்து அவருக்கு வந்து அதாவது அண்ணனும் கூட மற்றும் வந்து குருவும் கூட. அதனால அவருக்கு வந்து இது வந்து கண்டிப்பா குருவுக்கு வந்து நம்ம வந்து we need to please the குரு இல்லையா? குரு எதை செய்தால் அவர் வந்து ஆனந்தம் கொள்வார், அவர் எதிர்பார்க்கக்கூடிய செயலில் நாம் ஈடுபட்டால் குரு என்பவர் ஆனந்தம் கொள்வார். அதனால பக்தியை பற்றி எழுதும் பொழுது கண்டிப்பாக சனாதன கோஸ்வாமி அவர்கள் வந்து அந்த பேர் ஆனந்தத்தை வந்து அவரால் வந்து பிளஷர் இல்லையா, இந்த சர்வீஸ் ஆஃப் ராதா அண்ட் கிருஷ்ணா இல்லையா, ராதா கிருஷ்ண சேவையில வந்து தெய்வீகமான அந்த ஆனந்தத்தை அவர் அனுபவிக்கணும்னு நினைப்பார். அதனாலதான் அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய இந்த புஸ்தகத்தை வந்து ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து எழுதினார். அவர் எழுதும் போது எல்லாமே ஸ்லோகங்கள் மற்றும் அதனுடைய மீனிங்ஸ் தான். நம்ம பிரபுபாதர் அவர்கள் அதுல இருந்து எடுத்து வியாக்கியானமாக இந்த இடத்துல எழுதியிருக்கார். அதாவது ஒன்லி சம்மரி தொகுப்பு தான் அவர் எழுதியிருக்கார். அவர் ஸ்லோகங்களை போக்கஸ் பண்ணல.
மேலும் லேட்டஸ்ட் நாமளும் வந்து அந்த மாதிரி கிரேட் ஆச்சாரியாஸ் எல்லாருக்குமே நம்முடைய நமஸ்காரங்களை கண்டிப்பாக தெரிவிக்கணும். சோ அவர்களுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நாமளும் இந்த பக்தி ரசம் எனக்கூடிய இந்த கடலை வந்து நம்மளால, அதாவது பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த நிலைக்கு நம்மளால எடுத்துட்டு போக முடியும். ஸோ ஆர் கம்பேர்ட் டு ஷார்க்ஸ் அப்படின்னாக்கா சுறா மீன் இல்லையா, நம்ம பார்த்திருக்கோம். ஷார்க்குனாலே சுறா இல்லையா. ஸோ கடல்ல தான் இருக்கும் இல்லையா. கம்பேர் டு த ஷார்க் இந்த கிரேட் ஓஷன் ஆஃப் நெக்டர். ஸோ கடல்ல எப்படி வந்து இந்த சுறா மீன்கள் இருக்கின்றதோ அதே மாதிரி பக்தி எனக்கூடிய இந்த கடல்ல வந்து இது நீந்தி கொண்டிருப்பவக்கூடிய கிரேட் ஆச்சாரியாஸ் எல்லாருமே இருக்காங்க. பட் who do not care for various rivers, அது இல்லையா. பல்வேறுபட்ட நதிகள் வந்து கடலோட தான் கலக்கின்றது, சங்கமமாகின்றது. அப்படிப்பட்டது எல்லாமே அவங்க என்றைக்குமே பொருட்படுத்த மாட்டாங்க. அப்படின்னா இந்த 5 விதமான முக்திகள் இருந்தாலும் அந்த முக்திகளை பற்றியும் அவர்கள் வருத்தம் கொள்ளவே மாட்டார்கள். அதை பற்றி அவங்க யோசிக்க கூட மாட்டாங்க. எப்பவுமே அவரோட அந்த பக்தியிலேயே வந்து நீந்திண்டே இருக்கணும்ன்ற அந்த ஒரே ஒரு பண்பு மட்டும்தான் அந்த ஆச்சாரியர்கள் குருகள் எல்லாமே எதிர்பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுடைய மெயின் இலக்கா இருக்கும். இம்பர்சனலிஸ்ட் ஆர் வெரி ஃபாண்ட் ஆஃப் மெர்ஜிங் இன்டு த சுப்ரீம் இல்லையா. எவ்வாறு நதிகள் எல்லாம் வந்து கடலில் வந்து சங்கமமாகின்றதோ அது போல சோ அதாவது அருவவாதிகள் வந்து பகவானுடைய அந்த திரு ரூபத்தில் ஏற்படக்கூடிய அந்த பிரகாசம் இல்லையா, பிரம்ம ஜோதியில் சென்று இணைந்து விட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே நோக்கம். அவ்வளவுதான். இந்த ஓஷன் கேன் பி கம்பேர்ட் டு லிபரேஷன் இல்லையா, அது முக்தி. இந்த கடல் வந்து கடல் ஆர் சமுத்திரம் வந்து முக்திக்கு வந்து அதாவது ஓமையாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. பல்வேறு நதிகள் எல்லாமே முக்திக்கான பாதைகள் என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. த இம்பர்சனஸ் டுவெல்லிங் இன் த ரிவர் வாட்டர் இல்லையா, நதி நீர்ல இருக்கக்கூடியவங்க தான் வந்து அதாவது அருவவாதிகள். ஆனால் பக்தர்கள் வந்து சமுத்திரத்தில் அதாவது கடலில் இருக்கக்கூடியவர்கள். கடல் எனக்கூடியது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு, அதாவது பக்திக்கு அதாவது முக்திக்கான மார்க்கமாக ஒப்பிடப்பட்டிருக்கு. பக்தி இருந்தாதான் நமக்கு முக்தி கிடைக்கும் இல்லையா. சோ அந்த மாதிரி they have no information how that within the ocean as within the river there are பல்வேறு விதமான ஜீவராசிகள் நதியிலும் இருக்கும், அதே மாதிரி வந்து கடலிலும் இருப்பாங்க. ஆனா இந்த கடல்ல இருக்கக்கூடிய இந்த சுறா மீன்களை போன்று இருக்கக்கூடிய இந்த முக்தி பெற்ற ஆத்மாக்கள் வந்து கடல் நீரில் வந்து கலக்கக்கூடிய இந்த நதி நீர்ல இருந்து வரக்கூடியவர்களை பற்றி அவர்கள் என்றைக்குமே அதாவது அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க, அவங்கள பொருட்படுத்தவும் மாட்டாங்க. they won't think about them. So the devotees eternally live in the ocean. எப்பவுமே வந்து அந்த முக்தியான அந்த ஸ்தலத்துல வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்து கொண்டு இருப்பாங்க. they don't bother இல்லையா. அவங்களோட வந்து இணையக்கூடியது எல்லாமே எதையுமே அவங்க பொருட்படுத்தவே மாட்டாங்க. in other words, those who are pure devotees always remain in the transcendental loving service இல்லையா. அதாவது எப்பொழுதுமே தூய தெய்வீகமான திருத்தொண்டு புரியக்கூடிய அத்தகைய நிலையில் வந்து அவர்கள் வந்து தூய பக்தர்கள் இருப்பார்கள். and have no business with other process இல்லையா. வேறு அதாவது கர்மத்தினால் வர்றதோ ஞானத்தினால் வர்றதோ தியானத்தினால் வரக்கூடிய பலன்களை பற்றி எல்லாம் அவங்க என்றைக்குமே யோசிக்க மாட்டாங்க. வெறுமனே பக்தி, கேவல பக்தி which are compared to the rivers, அது எல்லாமே பல்வேறுபட்ட நதிகளுடைய பாதைகளுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சித்திரலேகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது ஆன்மீக குருவான ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியிடம் பக்தி ரசாமிருத சிந்துவை பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டில் தேவையின்றி குறுக்கிடும் வீண்வாதம் செய்யும் தத்துவ வார்த்தைகளிடமிருந்து காத்திரள வேண்டும்படி வணங்குகின்றார். அவர்களின் வாதங்களையும் தத்துவங்களையும் அவர் நடுக்கடலில் உள்ள எரிமலை முகடுகளோடு ஒப்பிடுகிறார். நடுக்கடலில் உள்ள எரிமலை முகடுகள் சிறு துன்பமே விளைவிக்கக்கூடும். அதுபோல் உச்ச உன்னத உணர்வினை பற்றிய பல தத்துவ ஆய்வுகளை முன்வைக்கும் பகவானின் பக்தி தொண்டுக்கு எதிரானவர்களால் பக்தி தொண்டின் மாக்கடலுக்கு தீங்கு செய்ய முடியாது. பக்தி ரசாமிரத சிந்துவின் ஆசிரியரான ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தாம் இப்பணிக்கு தகுதியுடையவர் என்று பணிவுடன் கருதிய போதிலும் கிருஷ்ண உணர்வினை உலகமெல்லாம் பரப்புவதற்கு தாம் முயல்வதாக அவை அடக்கத்துடன் கூறுகிறார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் அடிச்சுவட்டினை பின்பற்றி கிருஷ்ண உணர்வினை பரப்பும் அனைவரும் அதே மன உணர்வினை பெறுதல் வேண்டும். நம்மை மிகப்பெரிய உபதேசர்களாக நாம் ஒருபோதும் கருதக்கூடாது. மாறாக நாம் நம்மை முன்னைய ஆசிரியர்களின் கருவிகள் என்றே கருதுதல் வேண்டும். அவ்வாறு கருதி அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவோமாயின் வருந்தும் மனித சமுதாயத்தின் நன்மைக்காக நாமும் சிலவற்றை செய்தல் கூடும்.
கடல் சில சமயம் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுவது போல் பக்தி ரசாமிர்த சிந்துவும் 4 பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது. அந்நான்கு பகுதிகளும் பல்வேறு உட்பிரிவுகளை உடையவனாக இருக்கின்றன. உண்மையில் பக்தி ரசாமிர்த சிந்து நீர் நிறைந்த கடல் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று பிரிக்கப்படுவது போல் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பல்வேறு உட்பிரிவுகள் அலைகள் ஆகும். கடலில் எப்போதும் கிழக்கு பகுதியிலோ, மேற்கு பகுதியிலோ, வடக்கு பகுதியிலோ, தெற்கு பகுதியிலோ பல்வேறு அலைகள் இருப்பதை போன்று பக்தி ரசாமிர்த சிந்தும் பல்வேறு அலைகளை உடையதாக இருக்கின்றது. முதல் பகுதி 4 அலைகளாக கொண்டிருக்கின்றது. அவற்றுள் முதலாம் அலை பக்தி தொண்டின் பொது விளக்கமாகும். 2ஆம் அலை பக்தி தொண்டினை நிறைவேற்றுவதற்கான ஒழுங்குமுறை விதிகளை பற்றியது. 3ஆம் அலை பேரானந்த அலையில் செய்யும் பக்தி தொண்டாகும். 4ஆம் அலையோ இறுதி லட்சியமாக இறை அன்பாகும். இவையெல்லாம் அவற்றின் பல்வேறு அடையாளங்களுடன் தெளிவாக விளக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் ரூப கோஸ்வாமி அவர்கள் பக்தி ரசாமிர்த சிந்துவை எதற்காக அவர் ஏற்றினார்? ஃபார் த ப்ரொடெக்ஷன் ஆஃப் பக்தி ரசாமிர்த சிந்து. ஃப்ரம் எதற்காக அவர் செய்தாருனாக்கா, இப்போ ஸ்பெகுலேட்டிவா பாத்தீங்கன்னாக்கா கற்பனையால சிலது எல்லாமே யூகங்கள் அமைத்து பேசுவாங்க. ஆனா அதுல உண்மையான தாத்பரியங்கள் எதுவுமே இருக்காது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இதெல்லாமே இந்த பிரபஞ்சத்தை கண்டிப்பா ரட்சிக்கணும். இல்லைன்னா நாம அசம்ஷன்ஸ் பண்ணி நம்முடைய கருத்துக்களை அடுத்தவங்களுக்கு சொல்லி இதுதான் ரைட்டுன்னு நம்ம கொண்டு போகணும். ஆனா வேத சாஸ்திரங்கள் முறை பிரகாரம் எதை பக்தி என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள முயற்சி செய்யணும். அதுக்காக தான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமியர்கள் இந்த அதாவது பக்தி ரசாமிர்த சிந்து என்னக்கூடிய நூலை இயற்றினார். மேலும் அவருடைய வியாக்கியானங்கள் எல்லாமே எதற்கு ஒப்பிடுகின்றார் என்ற வால்கனிக் எரப்ஷன்ஸ் இல்லையா? அப்படின்னா எரிமலை, கடலுக்கு மத்தியில ஒரு எரிமலை வெடித்தா கடலுக்கு அவ்வளவு பெரிய இம்பாக்ட் இருக்காது இல்லையா? ஓரளவுக்கு இம்பாக்ட் இருக்கும், அவ்வளவுதான். அதனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. அது போன்று இது கருதப்படுகின்றது. சோ நமக்கு ஒரு நன்மையான ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான் ஏற்படும். பக்தியில வரும்போது எஸ் இட் இஸ் லைக் எ டிசீஸ் ஒன்லி இல்லையா? ஆனா இட் இஸ் இன் குட் சென்ஸ்ல பார்க்கும்போது இந்த ஒரு இன்ஃபெக்ஷன் கண்டிப்பா நமக்கு தேவை. பக்தி எனக்கூடிய அதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தா மட்டும்தான் நாம அதுல அதை நம்ம மென்மேலும் பெருக்கிட்டு போகிறதுக்கு நம்ம பார்ப்போம் இல்லையா? பெருக்கிட்டனாக்கா நம்ம அந்த இன்ஃபெக்ஷனுக்கான ரெமிடி என்ன அப்படிங்கறது தேடும். சோ பக்தி செய்ய செய்ய நமக்கு இருக்கக்கூடிய இந்த அஜ்ஞானம் எனக்கூடிய இந்த வியாதியும் நம்ம கிட்ட தூரமாக விலக ஆரம்பிக்கும். அதுதான் ட்ரீட்மெண்ட். பக்தி இஸ் த ட்ரீட்மெண்ட் டு கியூர் த இக்னரன்ஸ் ஆக்சுவலி. சோ அந்த நிலையில இருந்து நாம செயல்படணும். சோ பக்தி இல்லை என்றால் நம்ம இந்த அஜ்ஞானம் எனக்கூடிய வியாதியிலே நம்ம அதாவது எல்லா காலகட்டங்களிலுமே உழன்று கொண்டிருப்போம். எக்ஸாம்பிள் நாரத மகரிஷி இல்லையா? நாரத மகரிஷி ஒரு வேலைக்காரியினுடைய மகனாக பிறந்த போது 5 வயதிலே அவர் எல்லா குழந்தைகளுமே ஆடி பாடுறது இந்த ஒரு நிலையில தான் இருக்கும். ஆனா அவர் அந்த இதுலயே he had a very strong conviction இல்லையா? சோ எல்லா பிள்ளைகளை போல அவர் ஓடி ஆடி விளையாடணும்ன்ற விருப்பத்தை அவர் ஏற்படுத்தி கொள்ளவில்லை. அண்ட் he understood அதாவது அவருடைய சுச்சுவேஷன் இதெல்லாமே அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது அவருக்கு இல்லையா? பக்தியின் தரப்பில் அவர் ஈர்க்கப்பட்டார். அந்த சதுர் மாசத்துல அந்த பியோர் டிவோட்டிஸ்னுடைய இல்லையா தூய பக்தர்களுடைய அவங்களுடைய பிரசங்கங்களை எல்லாம் சிரவணம், ஸ்ட்ராங் சிரவணம் அது கேட்ட போது அவரால் அந்த பக்குவத்தை வளர்த்து கொள்ள முடியுது. ஆன வரைக்குமே அவர் நிறையவே சைலண்டா இருந்துதான் பழகினாரு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கேண்டோ 5th சாப்டர்ல ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஒருவர் பக்தியில மேன்மை வரணுன்றதுக்கு நம்ம செல்லும் பொழுது முதல்ல அதுக்கு பேசிக் நீட்ஸ் எல்லாமே நம்மள நாம பக்குவப்படுத்திக்கிறது தான் இல்லையா? முதல்ல நம்ம அக்செப்டன்ஸ் வரணும், நமக்கு நம்பிக்கை வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதன் தரப்பில் நம்மளால செல்ல முடியும். நம்பிக்கையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் இல்லை என்றால் கண்டிப்பாக நம்மளால பக்தியின் தரப்புல முன்னேறி செல்ல முடியாது. சோ இங்கேயும் அதே மாதிரிதான் those who are against devotional service to the Lord இல்லையா? அதாவது in the midst of the ocean volcanic eruptions can do very little harm. And similarly, those who are against devotional service to the Lord and who put forward many philosophic theses about the ultimate transcendental realization cannot disturb this ocean of the devotional service. இல்லையா? So speculation நம்ம ஞானத்துல முன்னேறி நமக்கு கற்பனையால வரக்கூடிய அந்த யூகங்கள் இல்லையா நாம எவ்வாறு புரிந்து கொள்கின்றோமோ அதற்கு ஏற்றவாறு நாம் அதை எடுத்துரைக்கின்றோம். ஆனா அதெல்லாமே ஒரு சிறு சிறு
அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு இடையூறுகளை தவிர மேஜரா எந்த ஒரு இம்பாக்டுமே நடக்காது இல்லையா. சமுத்திரம் போன்று இருக்கக்கூடிய அந்த பக்தியை வந்து எப்பவுமே டிஸ்டர்ப் பண்ண முடியாது. பக்தி ரசாமிரத சிந்துனுடைய அதாவது ஆர்த்தர் யாருன்னு எழுதியவர் யார் என்றால் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்கள். அவர்கள் வந்து ரொம்பவுமே அதாவது தாழ் பணிந்துதான் இந்த இடத்துல வந்து அவருடைய இதை வந்து சமர்ப்பிக்கின்றார். இஸ் ஜஸ்ட் ட்ரைங் டு ஸ்ப்ரெட் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஒருவருடைய அதாவது பக்தியை பத்தி எடுத்துரைக்கக்கூடிய இந்த பிரீச்சர்ஸ் இல்லையா, போதகர்கள் எல்லாம் அவருடைய மனபாவம் எப்படி இருக்கணும்ன்றது வந்து இந்த ஒரு பேராகிராஃப்ல ரொம்ப அற்புதமாக கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல ஒரு மரத்து கீழே மட்டும்தான் இருப்பாங்க அவங்க. ஏன்னா அந்த மடத்தையே நம்ம வந்து பர்மனன்ட் ஆக்கிடக்கூடாது, அதன் மீது ஒரு அதாவது அட்டாச்மெண்ட் வரக்கூடாதுன்றதுக்கு தான் ஒவ்வொரு மரத்து கீழேயுமே உட்கார்ந்து அவர்கள் வந்து இந்த வியாக்கியானங்கள் இந்த புக் எல்லாமே எழுதுனது எல்லாமே அவங்க அப்படிதான் எழுதினாங்க இல்லையா. ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே பக்தி ரசாமிரத சிந்து ஏற்றின ரூப கோஸ்வாமியும் சனாதன கோஸ்வாமியும் ஜீவ கோஸ்வாமி இவங்க எல்லாருமே அப்படிதான் வாழ்ந்தார்கள். சோ அவர் இந்த இடத்துல எவ்வளவு அழகா சொல்றாரு இல்லையா. இஸ் எ வெரி ஸ்காலர்லி பர்சன். சனாதன கோஸ்வாமியும் சரி ரூப கோஸ்வாமியும் சரி, அவங்களுக்கு ஒரு மொழி கிடையாது, பாரசி மொழி இல்லையா, இதெல்லாம் கூட நன்னா தெரியும். ஏன்னா தே ஒர்க் இந்த முகமதியன் டைனாஸ்டில ஒர்க் பண்ணாங்க. அவ்வளவு ஸ்காலர்லி பர்சன். ஆனாலுமே வந்து அவர்களுடைய நிலையை அவங்க எவ்வாறு எந்த அளவுக்கு எடுத்துரைக்கிறாங்கன்றதை நம்ம இந்த பேராகிராஃப் படிக்கும்பொழுது புரிந்து கொள்ளணும். ஸோ எவ்ரி ஒன் ஷுட் ஹம்பிள்னஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் கிரைட்டீரியா இல்லையா. நம்ம எப்பவுமே வந்து சப்மிசிவா இருக்கிறதுக்கு வந்து அடக்கத்தோட இருக்கிறது தான் மிக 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 முக்கியமானது. நம்ம எவ்வளவுதான் நாலேஜபிளா பர்சனா இருந்தாலுமே உண்மையிலே நம்ம எல்லாருமே செயல்பட வைக்கப்படுகின்றோம், அவ்வளவுதான். பகவான் நம்மளை இயக்குகிறார். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் நாம் செய்தோம் அப்படிங்கிற அந்த உணர்வு என்பது கண்டிப்பாக எழவே எழாது. இதை உணர வேண்டும். வெறுமன வார்த்தையில சொன்னா கண்டிப்பா முடியாது. ஸோ வி ஷுட் ஃபீல் தட் வி ஆர் டூயிங் நத்திங். இங்க நம்ம எதையுமே வந்து நாமள செய்யறது கிடையாது, நம்மள செயல்படுத்த வைக்கிறவர் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை நாம அதாவது புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு பெரிய ஆச்சாரியா இருக்கக்கூடிய அவர் he humbly thinks himself, அவரே வந்து நினைத்துக் கொள்கின்றார் unfit for this work. இந்த எழுதுறதுக்கு கூட அவர் வந்து நான் தகுதியற்றவன் அப்படிங்கறது வந்து அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் தான் இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பக்குவமாகும், அதே மாதிரி வந்து நம்ம அடக்கத்தோடணும். அடக்கம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு கிரைட்டீரியா. ஒரு பக்தனுக்கு வந்து மெயின் குவாலிட்டி அது ரொம்ப முக்கியம். சோ கோவப்படுறதும் அகங்காரத்தோட பேசுறதும் வந்து பக்தனுடைய குவாலிட்டியே கிடையாது. That should be the attitude of all preachers of Krishna consciousness. இது யாரு நம்ம பிரபுபாதர் சொல்கிறார். இந்த உணர்வை தான் வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய இந்த போதகர்களுக்கும் இருக்க வேண்டும். Following the footsteps of Srila Rupa Goswami. We should never think ourselves. நாம் எப்பவுமே நினைக்க கூடாது நான் ரொம்ப கிரேட்டா சொல்லி கொடுக்குறேன் அப்படிங்கிற அந்த நினைப்பு வந்து என்றைக்குமே யாருக்குமே வரக்கூடாது. அது மிக மிக தவறான ஒரு பாவம் ஆக்சுவலி. அவ்வாறு நாம நினைக்க ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அந்த ப்ராசஸ் வந்து நம்மளால கண்டினியூ பண்ணவே முடியாது. தேர் வில் பி ஆப்ஸ்டக்கல், கண்டிப்பா வந்து நின்னுடும். எப்ப நம்முடைய பாவத்தை வந்து இறைவனுடைய தொண்டு, இறைவன் நம்மளை செயல்படுத்த வைக்கிறார் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் நமக்கு வருகின்றதோ அந்த பாவத்தை நாம் அபிவிருத்தி செய்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் கடைசி வரைக்குமே நம்மளால இந்த இறை தொண்டுல வந்து இருக்க முடியும். எப்ப நமக்கு அகங்காரம் வருகின்றதோ அப்ப கண்டிப்பாக இந்த இறை தொண்டுல கண்டினியூ பண்றது மிக மிக கடினமான ஒரு செயல். we are very simply instrumental இல்லையா. நிமித்த மாத்திரம் அப்படிங்கறதே நம்ம பகவத்கீதையில நிமித்திர மாத்திரம் அப்படின்னா நீ வெறுமனே கருவியாக மட்டும் ஆவாயாகன்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்கின்றார். எழுந்து போர் புரி, நீ வெறும் கருவியாக ஆகு, நீயே வந்து காரணம் என்று நினைக்காதேன்னு பகவான் சொல்றார். அதே போலதான் ஒவ்வொரு காரியமே இறைவனுக்காக ஆற்றக்கூடிய ஒவ்வொரு காரியமே நாம வெறுமனே கருவியாக மட்டும்தான் ஆகணும், சவ்யசாசனாகத்தான் இருக்க வேண்டும் இல்லையா. சோ ப்ரீவியஸ் ஆச்சாரியாஸ் instrumental, that we are simply instrumental to the previous acharyas. So acharya அப்படியே பகவான் actually, and simply by following their footsteps இல்லையா, அந்த குரு பரம்பரனுடைய footsteps ஃபாலோ பண்ணும்போது we may be able to do something for the benefit of the suffering. எல்லா ஆச்சாரியரும் குருமார்களும் எதற்காக இவ்வளவு வந்து பிரயத்தனம் பட்டு இத்தனை புஸ்தகங்கள் எழுதுறாங்க, எவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்கன்னா இங்க நாம் இந்த பிரபஞ்சத்துல எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான் இல்லையா. நாம் எல்லாருமே தவறி விழுந்தவர்கள் தான். நம்மளை எல்லாம் கரை சேர்க்கணும் இல்லையா, ரெஸ்கியூ பண்ணணும் இந்த பிரபஞ்சத்துல இருந்து. அதற்காகத்தான் அவர்கள் இவ்வளவு பிரயத்னங்கள் செய்கிறார்கள். சோ நாமளும் அட்லீஸ்ட் அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய அந்த இதுல கொஞ்சமாவது படிச்சு நம்முடைய நிலையை வந்து முன்னேற்ற பாதைக்கு இட்டு செல்லணும்.
பக்தி ரசாமிர்த சிந்து வந்து 4 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. அந்த ஒவ்வொரு 4 பாகத்திலயுமே ஒவ்வொரு 4 பாகமும் உண்டு. இப்ப நாம கிழக்கிலேயே வந்து நாம படிக்கிறது எது? கிழக்கு அலை தான் நம்ம படிக்கிறோம். மேற்கு அலை, தெற்கு அலை, வடக்கு அலை நம்ம படிக்கிறது கிடையாது. இந்த வெறுமனே வந்து இந்த கிழக்கு அலை மட்டும்தான், அந்த ஈஸ்ட் வேவ், அதுதான் நம்ம படிக்கிறோம் நம்ம. சோ இந்த ஈஸ்ட் வேவ் ஜென்ரலா இந்த ஒரு பாகம், இந்த பார்ட் ஆஃப் த 4 வேவ்ஸ்ல ஃபர்ஸ்ட் பார்ட், முதல் பாகம் என்னன்னா இந்த 4 பாகங்களாக அது எதை பற்றி எடுத்துரைக்கிறதுனாக்கா, ஃபர்ஸ்ட் பாகம் வந்து பொதுவான பக்தி சேவையினுடைய செயல்பாடுகளை பற்றி எடுத்துரைக்கிறது. அடுத்து இரண்டாவது வந்து சாதன பக்தியை பற்றி எடுத்துரைக்கிறது. இன் டீட்டெயிலா போகிறது. அதாவது சாதன பக்தியில வந்து வைதி பக்தி மற்றும் ராகனுக பக்தி பற்றி டீட்டெயிலா வரும். அடுத்து தேர்ட் வேவ் வந்து அதாவது பாவ பக்தி, பரவச நிலை பற்றி. ஒரு பக்தன் வந்து பரவச நிலை கொண்டு பக்தி எவ்வாறு அவன் வந்து வெளிப்படுத்த முடியும், அதற்கான ப்ராசஸ், இது எல்லாமே வந்து எவ்வாறு ஒருத்தர் ராகனுக பக்தியிலிருந்து பாவ பக்திக்கு வந்து செல்ல முடியும் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறது. மேலும் பாவ பக்தியில் நிலை கொண்டவர்கள் பிரேம பக்திக்கு எவ்வாறு வந்து செல்ல முடியும் என்பதை பற்றி எடுத்துரைக்கிறது தான் வந்து லாஸ்ட் இல்லையா. எக்கஸ்டியன் ஃபோர்த் வந்து அல்டிமேட் கோல், இறுதி இலக்கு இல்லையா, பகவானை பிரேமம் செல்றது. So that this will be explicitly described along with the different அவங்களுடைய அறிகுறிகள். ஒருத்தர் வந்து பக்தியில இந்த பாவத்துல இருக்காங்க, பாவ பக்தியில இருக்காங்க, பிரேம பக்தியில இருக்காங்க, சாதன பக்தியில வந்து வைதி பக்தியில இருக்காங்க, இல்ல வந்து ராகனுக பக்தியில இருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அறிகுறிகள் இல்லையா. ஒரு தூய பக்தருடைய அறிகுறிகளை வச்சு அவர் இந்த பக்தியில இருக்கார் அப்படிங்கறது வந்து நம்ம சுலபத்துல புரிந்து கொள்ள முடியும் இல்லையா. அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் தான் நம்ம வந்து இங்க வந்து வாசிக்கிறது ஆக்சுவலி. எஸ் ஜெயமகாலட்சுமி மாதாஜி வாசிங்க, அடுத்து 3 பேராகிராஃப் வாசி. ஹரே கிருஷ்ணா. முன்னைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றிய ஆதாரபூர்வமான பக்தி தொண்டு ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பின்வரும் கூற்றில் சுருக்கமாக உரைக்கப்படுகின்றது. முதல் நிலை பக்தி தொண்டு பகவானுக்கு இசைந்து தொண்டு புரிவதாகிய கிருஷ்ண உணர்வில் முழுக்க முழுக்க ஈடுபடும் ஒருவனது மனப்பான்மையால் அறியப்படுகிறது. இதன் பொருள் என்னவெனில், கிருஷ்ண உணர்வில் ஒருவன் பாதகமாகவும் இருக்கலாம், ஆனால் அது தூய பக்தி தொண்டாக கருதப்பட மாட்டாது என்பதாகும். தூய பக்தி தொண்டு லோகாயத நன்மை அல்லது புலனின்பம் என்பவற்றின் மீதான ஆசையிலிருந்து விடுதலை பெற்றதாக இருத்தல் வேண்டும். இவ்வாசைகள் பலன் தரும் செயல்களின் மூலமும் தத்துவார்த்த யூகங்களின் மூலமும் உண்டாகின்றன. பொதுவாக மக்கள் லோகாயத நன்மைக்காக பல்வேறு செயல்களில் ஈடுபடுகின்றனர் என்றால், தத்துவவாதிகளோ உன்னத உணர்வினை வண்டியான வார்த்தை ஜாலங்கள் மற்றும் யூகங்களின் மூலம் எடுத்துரைக்க முயல்கின்றனர். தூய பக்தி தொண்டு எப்பொழுதும் இது போன்ற பலன் தரும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த யூகங்களிலிருந்தும் விளக்கப்பெற்றதாக மட்டுமே இருத்தல் வேண்டும். புற தூண்டுதல் அற்ற அன்பு தொண்டினால் அதிகாரம் பெற்றவர்களிலிருந்து ஒருவன் கிருஷ்ண உணர்வு அல்லது தூய பக்தி தொண்டனை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பகுதி தொண்டு என்பது முழுநிலைவான தளர்ச்சியாகும். இது செயலற்றிருத்தல் அல்லது தங்கள் நேரம் முழுவதையும் அமைதியான தியானத்தில் செலவிடும் மனிதர்களுக்கான செயலற்றது இல்லை. இதனை விரும்பும் மனிதர்களுக்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வினை வளர்த்தல் என்பது வித்தியாசமானதாகும். ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் இது பற்றிய சொல் அனுசீலிடம், அதாவது முன்னைய ஆச்சாரங்களை பின்பற்றி வளர்த்தல் என்பதாகும். வளர்த்தல் என்று நாம் கூறுவது செயலை மட்டுமே குறிப்பதாகும். செயலின்றி உணவிலால் மட்டும் நமக்கு உதவ முடியாது. எல்லா செயல்களையும் இரு பிரிவு ஆக்கலாம். ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடைவது ஒரு பிரிவு, மற்றொரு பிரிவு சில பாதகமான பின்விளைவுகளை தவிர்ப்பதற்குரியதாகும். சமஸ்கிருதத்தில் இவற்றை பிரவிற்த்தி என்றும் நிவிற்த்தி என்றும் கூறுவர். இதன் பொருள் நேர்முகச் செயல், மறைமுகச் செயல் என்பது. பிரவிற்த்தி மறைமுக செயலுக்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. நோயாளி ஒருவன் பாதகமான நோய்களை தவிர்ப்பதற்காக எச்சரிக்கையாக இருத்தல், மருந்து உட்கொள்ளுதல் போன்றவற்றை நிவிற்த்தி எனலாம். ஆன்மீக வாழ்வினை வளர்த்து கொண்டும் பக்தி தொண்டினை மேற்கொண்டும் இருப்பவர்கள் எப்போதும் உடலால் அல்லது உள்ளத்தால் செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடுகின்றனர். நினைத்தல், உணர்தல் அல்லது விரும்புதல் போன்றவை உள்ளத்தின் செயல்களாகும். நாம் புறத்தே ஏதேனும் ஒன்றை செய்யும் பொழுது அச்செயல் தூய உடற்புலன்களால் வெளிப்படுத்தப்படுகின்றது. நமது குரு மற்றும் சிறந்த ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டினை பின்பற்றி நமது மனச்செயல்களில் நாம் எப்போதும் கிருஷ்ணரை பற்றி சிந்திக்க முயலுதலும், அவரை எவ்வாறு இன்புறுத்தலாம் என்று திட்டமிட மனதினாலும் மற்றும் வாக்கினாலும் தனித்தனியே செய்யும் செயல்கள் என்று இருக்கின்றன. கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் அவனது வார்த்தைகளை பகவானின் கீர்த்திகளை உபதேசிப்பதில் ஈடுபடுத்துகிறான். இது கீர்த்தனம் என்று அழைக்கப்படுகிறது.
மனதினால் கிருஷ்ண உணர்வுடைய ஒருவன் எப்போதும் பகவானின் செயல்களான குருட்சேத்திர யுத்த களத்தில் அவர் உபதேசத்தை அருளதையும் அவர் பக்தர்களுடன் பிருந்தாவனத்தில் செய்த லீலைகளையும் சிந்திக்கிறான். இவ்வாறு ஒருவனால் எப்போதும் பகவானின் செயல்களையும் லீலைகளையும் சிந்திக்க முடியும். இதுவே கிருஷ்ண உணவின் மனக்கலாச்சாரமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான வியாக்கியானம் இது. சோ ஆத்தரைஸ்ட் டிஸ்கிரிப்ஷன்ஸ் ஆஃப் பக்தி இல்லையா? பக்தி, தூய பக்தி சேவையை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து ஒரு ஆச்சாரியா இல்லையா, ப்ரீவியஸ் ஆச்சாரியா வந்து ஃபாலோ பண்றது, ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் த ப்ரீவியஸ் ஆச்சாரியா இல்லையா. நம்ம இனிஷியேஷன் ஆயிட்டா நம்முடைய குரு, அவர் வந்து அவருடைய குருவை ஃபாலோ பண்ணிருப்பார். அவர்கிட்ட இருந்து இவர் என்னெல்லாம் ரியலைஸ்டு நாலேஜ் என்ன எடுத்திருக்காரோ அதெல்லாம் நமக்கும் வந்து கண்டிப்பாக நமக்கு என்ன தேவையோ அந்த இதை வந்து கண்டிப்பா குரு வந்து கொடுப்பாங்க. சோ ஒரு குரு வந்து, அதாவது தீட்சை கொடுத்த குரு வந்து அவருடைய, அதாவது சிஷ்யர்களுக்கு அவர்களிடத்துல என்ன இல்லையோ அதை வந்து கண்டிப்பா அவங்க வந்து கொடுப்பாங்க. எது அவங்களுக்கு தேவையோ அது அவங்க கிட்ட இல்லாத இருக்கும் பொழுது அத்தகைய ஞானத்தை வந்து அவர்கள் கண்டிப்பாக போதிப்பார்கள். அதனால காமனா எல்லாத்தையுமே வந்து எல்லாருமே வந்து கொடுக்க முடியாது இல்லையா. நமக்கிட்ட என்ன டிஃபிஷியன்சியோ, இப்ப நமக்கு என்ன வியாதியோ அதுக்குதான் மருந்து கொடுக்க முடியும் இல்லையா. அதனால எல்லாருக்குமே ஜுரம் வரக்கூடிய மருந்தை வந்து எல்லாருக்குமே காமனா கொடுத்துட முடியாது இல்லையா. அதே போலதான் சோ நம்ம கிட்ட என்ன குறையோ அதற்கேற்ற ஒரு, அதாவது கைடன்ஸ் தான் நமக்கு வந்து குரு என்பவர் வழங்குவார். அதனால குறை என்பது காமனா எல்லாருக்குமே ஒரே குறை இருக்காது. வேறுபட்ட நிலைகள்ல தான் ஒவ்வொரு ஜீவனுமே இருக்கான். ஒவ்வொருத்தருடைய கர்ம பலனுமே வந்து வேறுபட்ட நிலையில இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதற்கேற்றவாறுதான் அட்வைஸ் கூட கிடைக்கும். அவருக்கு குரு வந்து அவங்களுக்கு இது கொடுத்தாங்களே நமக்கு இது கொடுக்கலையேன்ற அந்த கம்பேரிசன் எல்லாம் நமக்கு என்றைக்குமே வரக்கூடாது இல்லையா. சோ நமக்கு எது தேவையோ அதை நமக்கு கண்டிப்பாக குரு என்பவர் கொடுப்பார். The first class devotional service is known by one's tendency to be fully engaged, 100% serving. நம்ம அனுகூல்யஸ்ய சங்கல்பம் பிரதிகூல்யஸ்ய வர்ஜிதம் காலையில தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா. சோ அந்த மாதிரி அனுகூல்யஸ்ய சங்கல்பம், அது எத்தனாவது வந்து நம்ம அந்த ஸ்லோகம், அது மத்திய லீலை இல்லையா. 100 ஸ்லோகம் மாதாஜி, 22nd. ஆமா, 20ல 100, 22 100 மாதாஜி. கரெக்ட். ஒரு நிமிஷம், பக்தி ஒரு முறை அதை அப்படியே பார்த்தோம்னா ஈஸியா இருக்கும். Six divisions of 100 இல்லையா. அனுகூல்யஸ்ய சங்கல்பம் பிரதிகூல்யஸ்ய வர்ஜிதம் ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ கோபித்ரே வர்ணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யா. இந்த 6 விதமான நிலைகள் தான் நாம படிக்கிறது இல்லையா. ஒன்று வந்து பக்திக்கு என்னெல்லாம் வந்து அனுகூலமோ அதை நம்ம ஏற்றுக்கொள்றது, எதெல்லாம் அனுகூலமற்றதோ அதெல்லாம் நிராகரிக்கிறது இல்லையா. நம்மளை ரட்சிக்கிறதுக்கு பகவான் இருக்கின்றார், அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். பகவான் இருக்கின்றார் என்ற நம்பிக்கை, விஸ்வாசோ என்பது நம்பிக்கை, ரட்சணம் பண்றதுக்கு. கோபித்ரே வர்ணம் ததா, நம்ம வந்து பகவானோட சம்பந்தம், அதுதான் நம்ம 5 விதமான நிலைகளை பற்றி படிச்சோம் இல்லையா. அவரை வந்து, அதாவது மகனாகவோ இல்லை வந்து ஒரு நண்பனாகவோ இல்ல வந்து அவர் ஒரு, அதாவது மாஸ்டர் இல்லையா, நம்ம வந்து சர்வன்ட் தாசன். அவர் எஜமானர், நாம வந்து வேலை செய்யக்கூடிய, அதாவது சேவகம் செய்யக்கூடியவர்கள். இப்படி நம்ம வந்து எந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து பகவானை எடுத்துட்டு போகிறோம் அப்படிங்கிறது வந்து அதை பொறுத்து நம்முடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து டெவலப் பண்றது. ஆத்ம நிக்ஷேபா இல்லையா, அதாவது ஃபுல்லி சரண்டர். ஆத்மா என்றால் முழுமையாக தன்னை 100% எந்த ஒரு டீவியேஷனுமே கிடையாது, முழுமையாக பகவானிடத்தில் வந்து தன்னை சமர்ப்பித்துக் கொள்ளுதல். சோ எந்த ஒரு டவுட்டு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, முழு நம்பிக்கை கொண்டு அவர் தாழ் வந்து பணியறது. மேலும் வந்து கார்பண்ய அப்படின்னாக்கா, அதாவது நமக்கு மான அவமானம் எது ஏற்பட்டாலுமே அதை வந்து பெரிதாக பொருட்படுத்தாத அத்தகைய ஒரு பக்குவத்தை நாம ஏற்படுத்தி கொள்றது. இந்த 6 விதமான நிலைகள் தான் ரொம்ப முக்கியமே. அதுதான் ஒருவருக்கு வந்து பகவானுக்கு வந்து, அதாவது தூய பக்தி தொண்டு செய்வதற்கான பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கின்றது. So the pure devotional service should be free from the desire. எந்த ஒரு பௌதிக ஆசைகள், அதாவது எதிர்பார்ப்புகள், ஆசைகள் வந்து பலன்களை எதிர்பார்க்கக்கூடியது எல்லாமே நம்ம இப்போ ஒருத்தருக்கு உதவி பண்றோம், அவர் பிரதி உபகாரம் பண்ணுவார் நமக்கு அப்படின்னு நினைச்சுட்டு நாம வந்து
அந்த உதவியை செய்யக்கூடாது. அதுதான் எதிர்பார்ப்பு இல்லையா? அவருக்கு ஒரு தேவையான ஒரு காலகட்டம் நம்மளால முடிஞ்ச உதவியை நாம செய்யணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்ப அதே மாதிரி ஒரு பாவத்தோட தான் பக்தியும் நாம கொள்ளணும். இறைவனிடத்துல நம்ம பக்தி கொள்ள வேண்டியது நம்முடைய தலையாய கடமை, அதுதான் முதன்மை கடமை. அதை உணர்ந்து நாம அவருக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற அந்த பக்குவத்தை தான் நாம வளர்த்து கொள்ளணுமே ஒழிய, அதை விடுத்துட்டு நம்ம நமக்கு என்ன கொடுப்பார் பகவான் நான் இதை செய்தால் அப்படின்னு நினைச்சுட்டு நாம் போனோம்னா அது மிக மிக தவறான ஒரு கூற்றாகும் இல்லையா? சோ மேலும் பியூர் டிவோஷனல் சர்வீஸ் should be free from the desires மெட்டீரியல். அதே மாதிரி இந்த புலன்களுடைய திருப்திக்காக நாம செய்யக்கூடாது. நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பகவானுடைய புலன்களை திருப்தி கொள்றதாக இருக்கணும் இல்லையா? நாம் என்ன திருத்தொண்டு புரிந்தாலும் பகவானுடைய he should rejoice இல்லையா? அவர் அதை ஆனந்தம் அடைய வேண்டும். சோ மேலும் as these desires are cultivated to the fruitive activities and philosophical, இரண்டு விதமான fruitive activities, அதாவது கர்ம காண்டா மோட்ல இருந்து செய்யறது, அடுத்து ஞானதளத்துல இருந்து செய்யறது ஸ்பெகுலேஷன் இல்லையா? அங்க பக்தி இருக்காது, வெறுமனே ஞானம் மட்டும் தான் இருக்கும். இது யாருக்கு அப்ளிகபிள்னா இன்பர்சனலிஸ்ட் அருவவாதிகளுக்கு இது ஒத்து போகும். சோ மேலும் அவங்க வெறுமனே வறண்ட தத்துவங்களை மட்டுமே நம்ம பேசிட்டு இருந்தாலும் அதுவும் எந்த வித்தவுட் ரியலைசேஷன் நம்ம தத்துவங்களை புரிந்து கொள்வதால் எந்த பிரயோஜனமுமே கிடையாது நம்ம வாழ்க்கையில இல்லையா? சோ ஜென்ரலி பீப்புள் ஆர் எங்கேஜ் இந்த இதுல ஒண்ணுத்துல நம்மள நாம ஈடுபடுத்திக்கிறோம். ஒண்ணு கர்மத்திலேயாவது ஒரு ஞானத்திலேயாவது நம்ம ஈடுபடுத்திக்கிறோம். while most philosophers are engaged in proposing transcendental realization volumes of jugglery words and speculation, அவங்களுக்கே கற்பனை குறித்தான வகையில அவங்களுடைய உணர்தலை எல்லாம் அவங்க விருப்பப்படி அவங்க எடுத்துரைக்கக்கூடியது இல்லையா? நம்ம போக்கஸ் ஆன் லைட் அப்படிதான் நம்ம சொல்லி கொடுக்கணும். அருவத்தன்மை இல்லையா? தியானத்துல உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு நம்ம வெறுமனே அந்த பிரகாசத்தை நோக்கு அப்படிதான் நமக்கு கைடன்ஸ் கொடுக்கறது யோக பயிற்சிகள் எல்லாம் வரும்போது. உண்மையிலே அது ரொம்ப நேரம் நம்ம அந்த இமேஜினேஷன்ல தான் கற்பனையில தான் நம்ம இந்த ஆக்ஞா சக்கரத்துல நம்ம அந்த பிரகாசத்தை உண்டு பண்ண முடியுமே ஒழிய உண்மையிலே இங்க பிரகாசம் எதுவும் வரவே வராது. அதுதான் உண்மை. ஒரு ஹெவினஸ் எனர்ஜி லெவல்ஸ் நீங்க போக்கஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஹெவினஸ் வரும், அதாவது ஒரு கனமான ஒரு ஃபீலிங் வரும், அவ்வளவுதானே தவிர மத்தபடி நீங்க எதையுமே பிரகாசத்தை எல்லாம் காண முடியாது. அதெல்லாம் நம்ம கற்பனை பண்ணால் அதை நம்ம பிரகாசத்தை காணலாம். நம்ம மனசை இங்க பிரகாசமா வரணும்னு நினைச்சோம்னா அங்க பிரகாசம் வரும், அவ்வளவுதான். சோ அது எல்லாமே யூகங்கள், அது தவறு. பியூர் டிவோஷனல் சர்வீஸ் மஸ்ட் ஆல்வேஸ் பி ஃப்ரீ ஃப்ரம் சச் இல்லையா? பலன் கருதும் செயல்களிலிருந்தும் கற்பனையால் எடுத்துரைக்கக்கூடிய அத்தகைய வேதாந்தங்களிலிருந்தும் அது விடுபட்டிருக்க வேண்டும். அதுதான் தூய பக்தி தொண்டை. One has to learn Krishna consciousness or pure devotional service from the authorities by spontaneous loving service. இது நம்ம நாரத மகரிஷியை நம்ம இப்ப அதை நான் படிச்சுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இப்ப நான் அதை சொல்லணும்னு விரும்புறேன். நானு ரிவிஷன் நாளைக்கு டெஸ்ட் இருக்கிறதுனால. சோ நாரத மகரிஷி 5 வயதிலே அவருடைய குவாலிபிகேஷன் என்ன? he is not an educated person இல்லையா? 5 வயது சிறுவன், படிப்பறிவு கிடையாது இல்லையா? அதுக்கப்புறம் ஒரு பேரண்ட் எப்படின்னா வேலைக்காரியுடைய மகன் அப்படி ஒண்ணு சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கக்கூடிய ஒரு தகுதியுடைய ஒரு பேரண்டேஜுக்கும் அவர் பிறக்கவில்லை. ஆனால் அவரிடத்தில் என்ன இருந்தது? அவர் பணிவு இருந்தது. he has எந்த ஒரு எசிடேஷன் இல்லாத அன்கண்டிஷனலா இருக்கக்கூடிய அந்த பணிவு இல்லையா? ஒபீடியண்டா இருக்கிறது இல்லையா? ஒபீடியன்ஸ் இஸ் டிசிப்ளின், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒருத்தர் டிசிப்ளின் இல்லைன்னாக்கா அவர் டிசைப்பிளே கிடையாது. ஸோ அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இஃப் யூ ஆர் நாட் ஃபாலோயிங் if you are not disciplined, obviously you cannot become a disciple of a guru. ஸோ நமக்கு அந்த பங்க்சுவாலிட்டி, இதை இப்படிதான் செய்யணும், இந்த காலகட்டத்துல இப்படிதான் செய்யணும், வேதங்க சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ, நமக்கு குரு என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும், அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை நாம கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். சோ பணிவு, அதே மாதிரி அவருடைய கடமையை செய்யறது, இதெல்லாமே இருந்தது அவருக்கு. அதனால அவரால் சுலபமாக அந்த 5 வயதிலேயே ஒரே ஒரு முறைதான் அவர் அவர்கள் மீதம் உண்டு இருந்த அந்த மீதத்தை அதான் ரெமினன்ஸ் இல்லையா? ஒரு குரு ஆச்சாரியாவுக்கு படைக்கக்கூடியது பவுல்ஸ்ல எல்லாம் எடுத்துட்டு நிறைய வீட்டுல ஆச்சாரியாவுக்கு செயின்ட்லி பீப்புளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சர்விங் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சோ அந்த செயல்ல ஈடுபடும் பொழுது அவங்களுக்காக எடுத்துட்டு போன அந்த பவுல்ஸ் இல்லையா போட்டு மீதம் இருக்கிறதும் அது கூட எச்சில் பட்ட உணவு தான். அப்படின்னா அந்த அவருடைய இலையில இருந்து எடுத்து சாப்பிடறது கிடையாது. தட் இஸ் நாட் த ரைட் ரெமினன்ஸ். ரெமினன்ஸ்னா இப்ப நாம கூட பகவானுக்கு படைக்கிறோம் இல்லையா? சோ அதை எடுத்துதான் நாம சாப்பிடுறோம் இல்லையா? சோ ஆனா அதே மாதிரி நம்ம ஒரு குரு ஆச்சாரியாருக்கு அவருடைய இலையில போட்டுறது இல்லை, அவருக்கு பரிமாறுவதற்காக பிளேட் நிறைய நம்ம பவுல்ஸ்ல எல்லாம்
நம்ம வெரைட்டியா வச்சிருப்போம். ஆனா அவர் அதுல இருந்து ஒரு 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் தான் அவர் வந்து எடுத்துக்குவார் இல்லையா. அந்த மீதம் இருக்குதுன்னா அதுதான் ரெமினன்ஸ் இல்லையா. அதை ஒரே ஒரு முறைதான் வந்து அந்த சிறு பிள்ளையாக இருந்த நாரதர் வந்து தன்னுடைய முந்தைய ஜென்மத்துல ஸ்வீகரித்தாராம். மேலும் அவர் வந்து he got attracted இல்லையா. அதாவது ஒரு வியாதி வந்து அட்டாக் ஆனா எப்படி நம்ம அதுல வந்து உழல்வோமோ அது மாதிரி இன்னும் குட் சென்ஸா வந்து சொல்லியிருக்காங்க அந்த வியாக்கியானத்திலேயே, ரொம்ப அழகாக இருக்கு. சோ ஒன்ஸ் யூ கெட் இன்ஃபெக்டட் வந்து அதுலயே வந்து மூழ்கி போறது. அப்படி அவர் வந்து அந்த தூய பக்தர்களுடைய அதாவது பிரசங்கங்களை அவர் வந்து ஸ்ரவணம், இட் வெரி குட் ஸ்ரவணம், அதை கேட்டு கேட்டு பக்குவத்தை வந்து அடைந்தாராம். அதனாலதான் அடுத்த பிறவில வந்து அதாவது he became eternal இல்லையா, டிரான்ஸ்டென்டல் பிளிஸ், அனைத்து அன்லிமிட்டெட் நாலேஜ், இது எல்லாமே வந்து நாரத மகரிஷிக்கு வந்து கிடைத்தது இல்லையா. சோ சச்சித் ஆனந்த நிலையை வந்து அடைந்தார். எல்லாம் அவர் இந்த லோகத்திலையும் அந்த லோகத்துக்குமே வந்து சென்று வரக்கூடிய அத்தகைய ஒரு வாய்ப்பும் அவருக்கு கிடைச்சது. he got that ability இல்லையா. இதெல்லாமே வந்து பகவான் இஸ் தேவரிஷி, எந்த இடத்துக்கு வேணாலும் அவர் வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த ஒரு குவாலிட்டியும் அவரிடத்துல உண்டு. So these are all the things. So from the authorities by spontaneous loving service, அதாவது ராகனுக பக்தி இல்லையா, அததான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. This devotional service is a sort of cultivation. இது வந்து நம்ம பயிற்சி செய்யணும். கல்டிவேஷன்னா நம்ம வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பயிர் நடணும், அதை வந்து வளர்க்கணும், வளர்த்தல் என்று பொருள். இந்த பக்தி திருத்தொண்டை வந்து நம்ம வளர்த்து கொண்டே போக வேண்டும். சோ இட் இஸ் நாட் சிம்பிளி ஒரு நாள் வந்து சைலண்டா உட்கார்ந்துட்டு நம்ம வந்து ஒரே நாள்ல வந்து ஒரு பெரிய ஆச்சாரிய லெவலுக்கு வந்து கண்டிப்பா போக முடியாது. தட் இஸ் நோ வே பாசிபிள் இல்லையா. இட் இஸ் நாட் சிம்பிளி இன்ஆக்ஷன் ஃபார் பீப்புள் ஹூ லைக் டு பி இன்ஆக்டிவ் ஆர் டிவோட் தேர் டைம் சைலண்ட் மெடிடேஷன். தியான பயிற்சிகள்ல வந்து சக்சஸ் ஆகிறது மிக மிக குறைவு. ஆனா அது வந்து எங்கேயுமே வந்து பகவான் வந்து பரிந்துரை, பகவத்கீதையில கூட அவர் வந்து பக்தியை பத்தி தான் மேன்மையா சொல்லியிருக்கார் தவிர கர்ம ஞானங்களை பற்றி அது ஒரு மார்க்கமே ஒழிய அதை அவர் மேன்மையாக அவர் எடுத்து சொல்லவே இல்லை. சோ தட் அண்ட் ஆல் இஸ் அ டிஃபரெண்ட் வேஸ், வெவ்வேறு பாதைகள் நம்ம வந்து பக்தி செய்யறதுக்கு. இறுதியில வந்து பக்தியில வந்து நிறைவடைந்தால் மட்டும்தான் அவருடைய வாழ்க்கையும் வந்து முக்திக்கான மார்க்கமாக கிடைக்கும். இல்லை என்றால் அவர் நிறைவு பெறாத அந்த சந்நியாசத்திலேயே அவர் மீண்டும் வந்து இன்னொரு பிறவி எடுக்கிறதுக்கான இல்லையா ஸ்ரீமதி மற்றும் வந்து சுச்சி இல்லையா, இந்த இதுல வந்து அத்தகைய ஒரு இதுல வந்து அவர்கள் வந்து பிறவி எடுப்பார்கள் என்று நம்ம படிச்சிருக்கோம். சோ he wants கல்டிவேஷன், வளர்ச்சி பண்றதுதான் இல்லையா, வளர்க்கிறது தான் பக்தியை வந்து வளர்க்கணும். So there are many different methods of people who want this cultivation of Krishna consciousness. வந்து பக்தி என்பது வேறு. The particular word used by Srila Rupa Goswami, அனுஷீலனா இல்லைன்னா அனுஷீலனா அப்படிங்கிறது வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஆர் கல்டிவேஷன். ஸோ பை ஃபாலோயிங் த ப்ரெடெசஸர், அதாவது முந்தைய ஆச்சாரியார்களுடைய பாதையை வந்து வழிநடத்தி அந்த பாதையில் நம்மள நாம எடுத்து செல்லுதல், அதுதான் ரொம்ப முக்கியம். செயலற்ற தன்மையில நாம் எதையுமே வளர்க்க முடியாது, செயலாற்றியே ஆக வேண்டும். அப்பதான் நம்ம வந்து அந்த பக்தி பாதையில வந்து முன்னேறி செல்ல முடியும். All activities may be divided into 2 classes. ஒண்ணு வந்து அதாவது ஏதோ ஒரு இலக்கை அடையணும்னு நினைச்சுட்டு நம்ம ஒரு செயலை செய்வோம் இல்லையா. இன்னொன்னு வந்து எதையாவது அவாய்ட் பண்ணிட்டு செய்யக்கூடிய செயலை நாம் ஈடுபடும். பிரவர்த்தி மார்க்கம் அண்டு நிவர்த்தி மார்க்கம். பிரவர்த்தி மார்க்கம்ல போகும் பொழுது எல்லாமே வந்து அதாவது ஒரு இதுதான் செய்யணும்னு நினைச்சுட்டு போறது, அவ்வளவுதான், அதுதான் வந்து பிரவர்த்தி. நிவர்த்தி மார்க்கம் வந்து செயல்பட்டு கொண்டே இருப்போம், ஆனா அதுல எதெல்லாம் அவாய்ட் பண்ணணுமோ அதை அவாய்ட் பண்ணிட்டு செய்யறது. யமா நியமா இல்லையா, அதுதான் வந்து பிரவர்த்தி நிவர்த்திக்கு ஈக்குவலண்டான இது. சோ யமா என்பது என்னன்னாக்கா எதையெல்லாம் நம்ம வந்து அதாவது விடணும், அதாவது எதெல்லாம் நம்ம செய்யணும்னு நினைக்கிறது வந்து அது யமா. நியமங்கள் வந்து இதைதான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்றத வந்து வேறுபடுத்தி காணக்கூடிய அந்த நிலைதான் அது நம்ம படிக்கிறது, பிரவர்த்தி அண்டு நிவர்த்தி. சோ தேர் ஆர் மெனி எக்ஸாம்பிள்ஸ் இல்லையா. நம்ம ஜென்ரலா இதை செய்யக்கூடாதுன்றதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம வரும் இல்லையா. நிவர்த்தி மார்க்கத்துக்கு தான் நம்ம நிறையவே போறது. ஃபார் எக்ஸாம்பிள் டிசீஸ் பர்சன் வந்து ஹேஸ் டு பி காஷியஸ் இல்லையா. நோய் கண்ட ஒரு மனிதன் வந்து எப்பவுமே தற்பாத்து காப்பு என்பது அவன் வந்து அதாவது ப்ரிகாஷனரி மெடிசன்ஸ் எல்லாம் எப்பவுமே போட்டுப்பான். இப்ப நம்ம கூட சுகர் வந்துச்சுன்னா, சுகர்ல இருக்கிறோம்னா காலையில எழுந்தோடனே சுகர் டேப்லெட் டிஃபன் 8 மணிக்கெல்லாம் போட்டுடணும், இல்லைன்னா உடம்பு வந்து வலுவலுத்து போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ நமக்கு மாதிரி ஷிவரிங் ஆற மாதிரி, அப்புறம் மயக்கம் வந்து விழுற மாதிரி, அப்படி சுகர் லெவல் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா. அது போலதான் கேர்ஃபுல்லா இருந்து
இன்னும் மோசமான ஒரு நிலைக்கு போகாத ஒரு தன்மைக்கு எடுத்து போகணும். அதுக்காக தான் இந்த மெடிசன் எல்லாம் நம்ம போட்டுக்கிறோம் இல்லையா? அந்த மெடிசன் வந்து நமக்கு வந்து கியூர் ஆகாது, ஆனா கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்காக தான் நம்ம சுகர் மெடிசனை எடுத்துக்கிறோம். சுகர் எப்ப ஒரு முறை வந்த பிறகு சுகர் வந்து மீண்டும் செல்வது கிடையாது இல்லையா? அது மாதிரி நம்ம உடம்ப நன்னா பாத்துக்கணுன்றதுக்காக அதை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறோம். ஸோ வியாதியை அது போலதான் அந்த தேவையற்றது எல்லாமே தூரமாக ஒதுக்கி தேவையானதை மட்டுமே நாம எடுத்து செல்றது. நிவிருத்தி மார்க்கத்தை பற்றி இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ், நெக்ஸ்ட் வேற யாரும் வாசிக்கிறீங்க? எவ்வளவு இருக்கு? நிறையவே இருக்கா? ஓகே, எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. அதுபோல் அதுதானே மாதாஜி? அதுபோல் ஹரே கிருஷ்ணா. சோ ஐ திங்க் இது அதுதான் அதுபோல் ஹரே கிருஷ்ணா. அதுபோல் நமது உடலினால் நாம் பல்வேறு செயல்களை அர்ப்பணிக்க முடியும். ஆனால் அவ்வாறான செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருடன் உறவுடையதாக இருத்தல் ஒரு வேண்டும். நிமிஷம் இருங்க மாதாஜி, இந்த பேராகிராஃப் படிச்சுட்டாங்கன்னு எனக்கு ஒரு நிமிஷம். சோ அதனால இந்த ஓகே அதான் மறந்துட்டேன் நான். சோ நம்ம மனதனுடைய 3 செயல்களை படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது யோசிக்கிறது, திங்கிங், அதன் மீது ஈடுபாடு கொள்றது, ஃபீலிங், அத வந்து ஆசை கொள்றது இல்லையா, வில்லிங். இது 3மே வந்து சூக்ஷ்மமான முறையில இந்த மனது வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். சோ நாம் எப்பவுமே ஒன்று மனது இல்லைன்னா இந்த உடல், இது சம்பந்தப்பட்ட செயல்கள்ல தான் நம்ம ஈடுபட்டு இருக்கோம் இல்லையா? கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, இது 2 தான் இயங்கிட்டே இருக்கும் இல்லையா? சோ கிராஸ் பாடி என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பக்தி தொண்டுல போனோம்னாக்கா டெம்பிள்ல வந்து தூய்மைப்படுத்துறது, இல்ல வந்து புஷ்பங்களை வந்து கட்டி கொடுக்கறது, மாலை தொடுக்கிறது இல்லையா, பகவானுக்கு அலங்காரம் செய்யறது, நைவேத்தியம் ரெடி பண்றது இல்லையா, பிரசாதத்துக்காக வந்து நம்ம வந்து எல்லாமே ரெடி பண்றோம் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து இந்த உடல் கொண்டு நாம செய்யறது, ஸ்தூல உடலை கொண்டு செய்யறது. மனசுனால வந்து நாம என்ன பண்றோம்? உட்காந்து சவணம் பண்றோம், கீர்த்தனம் பண்றோம் இல்லையா? சோ இதெல்லாமே நம்ம வந்து படிக்கிறோம், வாசிக்கிறோம், இதெல்லாமே வந்து மனதுல வந்து எடுத்துக்கக்கூடிய ஒரு இது. சோ சவணம் இஸ் த ரைட் எக்ஸாம்பிள் ஃபார் தட். சோ இந்த போத் ஷட்டல் அண்ட் கிராஸ், ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் வந்து செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. Thus, in our mental activities, we are always trying to think of Krishna and try to plan how to please him, following the footsteps of great acharyas and the personal spiritual master. These activities of the body, activities of mind, activities of speech, இதுதான் வந்து நம்ம படிக்கும்பொழுது கிருஷ்ண கான்சியஸ் பர்சன் engages his words in preaching the glories of Lord இல்லையா? வாச்சோ வேகம் மனசக்ரோத வேகம்ல பார்த்தோம் இல்லையா? அதெல்லாமே கட்டுப்படுத்துறதுக்காக சொல்லப்படுது. ஆனா நம்முடைய இந்த புலன்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இல்லையா? சோ எந்தெந்த புலன்கள் வந்து நம்ம எஸ்பெஷலி ஞானேந்திரியங்கள், அக்வயரிங் சென்சஸ், கண்ணு, காது, வாய் இல்லையா, இதெல்லாமே வந்து நம்ம வந்து பகவானுடைய சேவைகளுக்காக நாம இந்த கைகள், கால்கள், இந்த கால்கள் வந்து அவருடைய கோயிலுக்கு வருவதற்கு சென்று வருவதற்கு உபயோகப்படுத்தணும். இந்த கைகளை கொண்டு அவருக்கு சேவை புரிவதற்காக நாம் உபயோகப்படுத்தணும். இந்த கண்கள் வந்து பகவானுடைய ரூபத்தை காண்பதற்கு நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். காதுகள் அவருடைய புகழாரங்கள் இல்லையா, அவருடைய செயல்களை வந்து கேட்பதற்கு நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். இந்த வாய் வந்து நம்ம வந்து பேசக்கூடிய தன்மையை வந்து அவரை புகழக்கூடிய அந்த இதுல வந்து கீர்த்தனங்களுக்காக நம்ம உபயோகப்படுத்தணும். இப்படி நவவித பக்தியிலேயே இந்த புலன்களை கொண்டு நாம வந்து பக்குவப்படுத்தணும். நாம் எவ்வளவு நம்ம பகவானை பற்றி இந்த புலன்களை உபயோகப்படுத்துறோமோ நிறைய நம்ம பகவானை சேவிக்கிறதுக்கும் இல்லையா, இந்த உடலை நம்ம வந்து கிராஸ் அண்ட் ஷட்டில், மனசு கூட அதே மாதிரிதான். சோ இது எல்லாத்தையுமே நம்ம அவர் மீது நம்ம வைக்கும் பொழுதுதான் வந்து நம்ம வந்து ஒரு தூய பக்தி சேவை செய்வதற்கான பக்குவத்தை, மென்டல் ஸ்டேட்டஸ் இல்லையா, அந்த நிலையை அடைந்திருக்கின்றோம் என்று பொருள். அதுதான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. த ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த பாடி இல்லையா, ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த மைண்ட், இந்த பேசக்கூடிய தன்மை, இதெல்லாமே வந்து பக்குவம் அடையணும். கிருஷ்ண கான்சியஸ் பர்சன் engages his words in preaching the glories of பகவானுடைய ஆரங்களை எடுத்துரைப்பதற்காக கிருஷ்ண உணர்வில், அதாவது பக்தி உணர்வில் இருக்கக்கூடிய ஒரு பக்தன் வந்து உபயோகப்படுத்துகின்றான். அதுதான் வந்து கீர்த்தனம். And by his mind, a conscious person always thinks the activities of the Lord. அவருடைய மனதளவுல எப்பொழுதுமே பகவானுடைய லீலைகளை வந்து நினைத்த வண்ணமே இருக்கின்றான். As he is speaking on the அதாவது பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருக்ஷேத்ரா இல்லையா, எல்லாத்தையுமே அசை போடுறது. இப்ப மகாபாரதம் ஃபார் எக்ஸாம்பிள், நாரதர் வந்து சுட்டி காட்டுகின்றார் யாருக்கு? வியாசதேவருக்கு. சோ ஏன் வியாசதேவர் வந்து அதிருப்தியாக இருந்தார் என்பதுதான் அந்த 5ஆம் அத்தியாயத்தினுடைய கொஸ்டினே. ஏன் அவர் எல்லாத்தையுமே எழுதினார், ஆனா
புருஷார்த்தங்கள் வச்சுதான் அவர் எழுதினார் எல்லாமே நிறையவே. அதாவது பகவானுடைய புகழ் ஆரங்களையுமே சொல்லியிருக்கார் வியாசதேவர். ஆனா அதற்கு கொடுத்த முக்கியத்துவம் வந்து கம்மி. இந்த தர்ம அர்த்த காம மோட்சத்திற்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட அதை விட மேன்மையான பக்தி தொண்டுக்கு அவர் வந்து முக்கியத்துவம் வந்து நிறைய வழங்கல. அதனாலதான் அவருக்கு வந்து எல்லா வேதங்களையுமே அவர் தொகுத்து இருந்தாலுமே அவருக்கு வந்து திருப்தியற்ற நிலையில் இருந்தார். அதனால்தான் த இன்சபிஷியன்ட், அதாவது குளோரிபிகேஷன் ஆஃப் த சுப்ரீம் லார்ட், அதுதான் வந்து வியாசதேவர் வந்து விட்டு, அதாவது தட் இஸ் த கேப் அவர் வந்து எழுதுனதுல. ஒரு புறம் வந்து கர்மம், ஒரு புறம் ஞானம் இல்லையா, அர்த்தார்த்தி ஜிக்னாஷு, இதெல்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கோம். 4 விதமான நல்லோர்களை பற்றி படிச்சிருக்கோம். அவங்களுடைய துயரங்களுக்காகவே இது எல்லாமே வர்றது இல்லையா. சோ அர்த்தம் அப்படின்னாக்கா துக்கத்துல இருக்கிறவங்க இல்லையா, அர்த்தார்த்தி பொருளை ஈட்டணும்னு நினைக்கிறவங்க, அதுதான் தர்ம அர்த்த காம மோக்ஷ, அது ரிலேட்டடான செயல்கள் இல்லையா. ஞானியானவன் எதை வந்து வேணும் என்றுன்னு சொல்லுவான், பூர்ணத்தினுடைய உண்மையை தேடணும்னு நினைப்பான் இல்லையா, அதுதான் அவனுடைய செயல். அவன் மோட்சத்திற்கான மார்க்கத்தை தேடுவான். அந்த மாதிரியான ஒரு நிலைகள். சோ கர்ம காண்டா மோட்ல செய்யறது, இப்படி கர்ம யோகம் ஞான யோகம் இதெல்லாம் பத்தியுமே எடுத்துரைத்தாலுமே, சோ அதாவது ஸ்பீக்கிங் ஆன் த பேட்டில் ஃபீல்டு, இதை பத்தி எல்லாம் நம்ம வந்து அசை போடணும். ஒருத்தர் வந்து எப்பவுமே பகவானை பற்றி நினைக்கிறாங்கனாக்கா, சோ அது உண்மையிலே வந்து எவ்வளவு அதிகமாக நினைக்கிறோமோ அதுவே நமக்கு வந்து செயலாக வரும். அந்த மனசுல வந்து பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சோ நாரத மகரிஷி வியாசதேவருக்கு இதைதான் எடுத்துரைத்தார். சோ தட் இஸ் a lagging glorification இல்லையா. ரிப்பீட்டட்லி நீ வந்து குளோரிஃபை பண்ணல, அதாவது எடுத்துரைத்திருந்தாலும் அது போராதுன்னு சொல்லிட்டார். அதனாலதான் நீ வந்து அதுக்காக நீ வந்து குளோரிபிகேஷன் வந்து எழுதணும். சோ மகிமைகளை பற்றி எழுதினால்தான் வந்து சுலபமாக பக்தியின் பாதையில முன்னேற முடியும். மகிமைகளற்ற இதுதான் ப்ராசஸ். வெறுமனே நாரத பஞ்சராத்திர வீதி மட்டும் ஃபாலோ பண்ணா மட்டும் நமக்கு பக்தி வருமா? கண்டிப்பா கிடையாது. ஒரு புறம் நம்ம திருத்தொண்டு இப்படியும் புரியணும், ஒரு புறம் வந்து அந்த ப்ராசஸையும் ஃபாலோ பண்ணணும். வைதி பக்தியும் நம்ம ஃபாலோ பண்ணணும், பாவ பக்தியிலும் நம்ம முன்னேறணும். இரண்டுமே இருக்கணும். போத் should be go hand in hand. அப்பதான் நமக்கு வந்து பக்குவமான ஒரு பக்தி சேவையை செய்ய முடியும். அதனாலதான் அர்ச்ச விக்கிரக வழிபாடு என்பது முக்கியம் என்பதும் எடுத்துரைக்கப்படுகிறது. சோ இந்த மாதிரியான பாவங்களை நம்ம செயல்படும் பொழுது நம்ம இன்னைக்கு கண்ணனுக்கு என்ன செய்து கொடுக்கலாம்? உணவு இல்லையா. ஃபர்ஸ்ட் இப்போ வந்து கான்ஜுகல் லவ்ல இருக்கிறவங்க வந்து எஸ் நாயிகா பாவத்துல செயல்படுவாங்க. அடுத்து வந்து பேரண்டல் லவ்ல இருக்கிறவங்க வந்து வாத்சல்ய பாவத்துல இருக்கிறவங்க வந்து கண்ணனை தன் மகனாகவே பாவித்து வந்து கண்ணனுக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும், வெண்ணையில இது செய்யலாம் அதை செய்யலாம்ன்ற அந்த மனசு இல்ல தானாவே பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது பக்தியினுடைய பாவம் அது ஆக்சுவலி. சோ அப்படி அவருக்கு வந்து அந்த அந்த பாவத்தை தான் நாம வந்து எடுத்துட்டு வரணும். சோ the more you occupied with the God இல்லையா, இந்த மனசுல வந்து பகவானை வந்து அதிகமாக நினைக்க வந்து நாம அந்த ஒரு நிலையிலேயே நாம ஆழ்ந்துடுவோம். அப்போ எத்தகைய சூழ்நிலையில இருந்தாலுமே முதல்ல நமக்கு வரக்கூடிய வார்த்தை எதுவாக இருக்கும்? எல்லாம் வல்ல இறைவனுடைய நாமமாகத்தான் இருக்கும் இல்லையா. அப்படி ஒரு பக்குவத்தை நம்மளால அடைய முடியும். எஸ் இந்த 2 பேராகிராஃப் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுபோல் நமது உடலினால் நாம் பல்வேறு செயல்களை அர்ப்பணிக்க முடியும். ஆனால் அவ்வாறான செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருடன் உறவு உடையதாக இருத்தல் வேண்டும். இவ்வுறவானது கிருஷ்ணரின் சீட பரம்பரையில் வந்த தகுதி வாய்ந்த ஆன்மீக குருவுடன் ஒருவன் தன்னை தொடர்பு படுத்திக் கொள்வதன் மூலம் நிலைநிறுத்தப்படுகிறது. ஆனால் உடலினால் செய்யும் கிருஷ்ண உணர்வு செயல்கள் ஆன்மீக குருவினால் நெறிப்படுத்தப்பட்டு பின்னர் நம்பிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். ஆன்மீக குருவுடன் கொள்ளும் தொடர்பு தீட்சை என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீக குருவினால் தீட்சை கொடுக்கப்பட்ட நாளிலிருந்து கிருஷ்ணருக்கும் கிருஷ்ண உணர்வினை வளர்க்கும் ஒருவனுக்கும் இடையில்லா தொடர்பு நிலைநிறுத்தப்படுகின்றது. தகுதி மிக்க ஆன்மீக குருவினால் தீட்சை அளிக்கப்படாமல் கிருஷ்ண உணர்வுடையவனாக உண்மை தொடர்பு ஒருபோதும் நிலை நிறுத்தப்படுவது இல்லை. கிருஷ்ண உணர்வின் வளர்ச்சி என்பது பௌதிகமானது அன்று. பகவான் புறச்சக்தி, அகச்சக்தி, இடைச்சக்தி என்று 3 சக்திகள் உடையவராக இருக்கின்றார். உயிர்கள் இடைச்சக்திகள் எனப்படும். பரு உலக தோற்றம் புறச்சக்தி அல்லது பௌதிக ஒன்று இருக்கின்றது. அது அகச்சக்தியிலிருந்து உண்டாகின்றது.
இடைச்சக்திகள் எனப்படும் உயிர்கள் தாழ்ந்த புறச்சக்தியின் கீழ் செயல்படும் பொழுது பௌதிக செயல்களை செய்கின்றன. அவை அக ஆன்மீக சக்தியின் கீழிருந்து செய்யும் செயல்கள் கிருஷ்ண உணர்வு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதன் பொருள் மகாத்மாக்கள் அல்லது மகாபக்தர்கள் பௌதிக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுவதில்லை, மாறாக ஆன்மீக சக்தியின் ஈர்ப்பின் கீழ் செயல்படுகின்றனர் என்பதாகும். பக்தி தொண்டில் அல்லது கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் எல்லாம் ஆன்மீக சக்தியின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் செய்யப்படுகின்றன. அதாவது சக்தி என்பது நடுவகை வலிமையாகும். அந்த வலிமை தகுதி வாய்ந்த ஆன்மீக குரு மற்றும் கிருஷ்ணரால் ஆன்மீகமயமாக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ நாமளும் இந்த உடல் மனதை கொண்டு பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்து சாதன பக்தியிலிருந்து மேன்மை அடைந்து பாவ பக்திக்கு போகும், மேலும் பிரேம பக்தி செல்லும் பொழுது உறவு முறையை நம்மளால வளர்த்து கொள்ள முடியும். அதுதான் ரிலேஷன்ஷிப் இல்லையா? The relationship is established by connecting oneself with the bona fide. ஆனா எங்க இருந்து போகணும்? ஒரு குரு பரம்பரால இருந்து, ஆத்தன்டிக் குரு பரம்பரால இருந்து போனோம். நம்ம ஒரு குருவை ஏற்றுக்கொள்ளணும். இப்ப குருவற்ற நிலையில இருந்து நம்ம செய்யக்கூடியது எல்லாமே அன்அபிஷியல் தான். அந்த கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னாக்கா பெர்மனண்டா இருக்காது. ஆனா அதே இனிஷியேஷன், அதாவது தீட்சையை பெற்றவர்களுடைய பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் பெர்மனன்ட். சோ நம்ம அடுத்தது ஒரு பிறவியே இருந்தாலுமே நமக்கு ஒரு மேன்மையான ஒரு நிலையை கொடுத்து மீண்டும் பகவானத்துல போய் சேர்ற வரைக்குமே அந்த குருனுடைய அதாவது அவருடைய கருணை என்பது நமக்காக எப்பவுமே இருக்கக்கூடியது. அவருடைய வழி நடத்துதல் கண்டிப்பாக நிகழக்கூடியது. குரு கடைசி டிசைபிள் அவங்க கரை சேர்ற வரைக்குமே அவங்க போகவே மாட்டாங்க மேல, பகவான திருப்பாதங்களை சேர மாட்டாங்க. அது வரைக்குமே அவங்க காத்துட்டு இருப்பாங்க. சோ கிருஷ்ணா கான்சியஸ் நெவர் பெர்ஃபார்ம் வித்தவுட் இனிஷியேஷன் பை த போனஃபைட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஆக்சுவல் கனெக்ஷன் வித் த கிருஷ்ண கான்சியஸ் அப்படின்னா கடவுள். இது எந்த சம்பிரதாயத்துல போனாலும் சேம் தான். சோ நாம அங்க எதுக்காக இப்ப ஸ்ரீ சம்பிரதாயம் போனீங்கன்னாக்கா நீங்க பிரபத்தி எடுத்துக்குவாங்க இல்லையா? தே டூ தட். ஒவ்வொரு சம்பிரதாயத்திலுமே அவங்கவுங்களுடைய ப்ராசஸ் கண்டிப்பா உண்டு. ஆனா குருவின் கீழே இருந்து நாம கண்டிப்பா செயல்படணும். கல்டிவேஷன் ஆஃப் கிருஷ்ண கான்சியஸ் இஸ் நாட் மெட்டீரியல். அது பௌதிகமே கிடையாது இல்லையா? நம்ம இந்த 3 ஆற்றல்களை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததாசக்தி இல்லையா? ஜீவன்களாகிய நாம எல்லாம் ததாசக்தியில் இருப்பவர்கள். நாம எந்த செயலில் பௌதிகத்தில் நிறைய ஈடுபட்டா நாம மீண்டும் இந்த பௌதிகத்துல தான் பிறவி எடுப்போம். அதே ஆன்மீகத்தின் தரப்பில் நம்முடைய செயல்களை எடுத்து சென்றால் பகவானுடைய திரு பாதங்களை சேர்வதற்கான மார்க்கத்தை நம்ம அடைகின்றோம் இல்லையா? அதனால இன் அதர் வேர்ட்ஸ் எனர்ஜி இஸ் a sort of strength இல்லையா? அது நமக்கு ஒரு வலிமை மாதிரிதான். ஆனா இந்த வலிமையை நாம எதுக்கு உபயோகப்படுத்தணும்னாக்கா அதை ஆன்மீக தரப்பில் எடுத்து செல்லணும்னாக்கா ஒரு குருனுடைய கருணையும் நமக்கு தேவை, பகவானுடைய கருணையும் நமக்கு தேவை, இருவருடைய பிளெஸிங்ஸும் நமக்கு கண்டிப்பா தேவை. அது நமக்கு எப்படி கிடைக்கும்னா when you start pleasing, அதாவது குருவுக்கு தொண்டு புரிந்தால் ஆட்டோமேட்டிக்கலி இறைவனும் அதை ஏற்றுக்கொள்கிறார். சோ அவர் தனக்கு செய்யக்கூடிய சேவையை விட தன்னுடைய பக்தனுக்கு சேவை செய்ய ஒருத்தர் சேவை புரிகிறார்கள். அப்படிப்பட்ட பக்தனுக்கும் அவர் சுலப வெரி வெரி ஃபாஸ்ட். நாரத மகரிஷி அந்த மாதிரிதான் அடைஞ்சார் இல்லையா? சோ அவங்க நாரத மகரிஷி அவருடைய தாயாரும் யாருக்கு பணிவிடை புரிந்தார்கள்? அதாவது தூய பக்தர் மகா பாகவதர்களுக்கு அவர்கள் திருத்தொண்டு புரிந்தார்கள். அதனாலதான் அவங்க அட்டைன்ட் இல்லையா பகவானுடைய திருவடிகள் இல்லையா? நாரத மகரிஷி நித்தியமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை அடைந்தார். சுலபத்துல 5 வயதுல அவர் செய்த அந்த ஒரு ஆஸ்டாரிட்டி அவருக்கு இம்மீடியட், அதாவது ஸ்பான்டேனியஸா அவருடைய நிலையிலே மாற்றம் என்பது ஏற்பட்டது. அந்த மாதிரி தூய பக்தர்களுக்கு நாம திருத்தொண்டு என்பது கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ இந்த இடத்த நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. என் சைத்தன்ய சரிதாமிரதம் நம்ம அடுத்த வாரம் நான் பூரி ஜெகநாதருக்கு செல்கின்றேன். இந்த சமயத்துல மோஸ்ட்லி நான் ஃப்ரீயா தான் இருப்பேன். இருந்தாலுமே அன்னைக்கு நான் 3 o'clock 4 o'clock மேல மெசேஜ் போடுறேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. வஞ்சகல்பதாரூபேஷ கிருபா சிந்துபேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम